ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा प्रभु, என்னோட வாய்ஸ் ஓகேவா? ஓகே மாதாஜி. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபு ஷேர் பண்ணுங்க. அத்தியாயம் 18 மோட்ச சந்நியாச யோகம், துறவரத்தின் முழுமை. இதை பற்றி இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. பிரபு 10 பார்ட்டிசிபென்ட்ஸ் தான் இருக்காங்க. நம்ம நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வர வேண்டியது இருக்கா? எஸ் மாதாஜி. இன்னும் ராஜலட்சுமி மாதாஜி, துர்கா மாதாஜி, ஜெய் ஜோதிபாய் மாதாஜி உங்க வரல. ஒரு மெசேஜ் போடுங்க பிரபு. போட்டுட்டேன் மாதாஜி. செஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு போடுங்க பிரபு. இப்போ போட்டுட்டேன் மாதாஜி. ரிக்வெஸ்டட் டு ஜாயின் அப்படின்னு போட்டுட்டேன். ஸ்டார்டட். ஒரு நிமிஷம் மேம், நான் கிளாஸ்ல இருக்கேன், நான் கூப்பிடவா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைட் போலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஓகே, நம்ம இப்போ இந்த 18வது அத்தியாயம் அப்படிங்கிறது கடைசி அத்தியாயம். நம்ம முதலே பார்த்தோம், 18 அத்தியாயங்கள் இருக்கிறது, 700 ஸ்லோகங்கள் இருக்கிறது. அது 6 6 6 3 ஆறா பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் கர்ம யோகத்தை பற்றி சொல்லுகிறது. கடைசி 6 சாப்டர்ஸ் ஞான யோகத்தை பற்றி சொல்லுகிறது. நடுவுல ரொம்ப சேஃபா பகவான் பக்தி யோகத்தை வச்சிருக்கிறாரு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். சோ இதுல 700 ஸ்லோகங்கள் இருந்தாலும் இதனுடைய சாராம்சம் முழுவதும் அப்படிங்கிறது இந்த 18th சாப்டர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ 17 சாப்டர்ல இருக்கிறது எல்லாமே சேர்த்து இங்க பகவான் 18th சாப்டர்ல நம்மளுக்கு சொல்ல போகிறார். அதுதான் நம்ம இப்ப பார்க்க போகிறோம். சோ 17 அத்தியாயங்களில் சொல்லப்பட்ட விஷயங்களின்
சுருக்கம் இது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சோ இந்த இதுல மறுபடியும் அர்ஜுனருக்கு ரொம்ப சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை தீர்த்துக் கொள்வதற்காகவே பகவான் இங்க 2 கொஸ்டினை வைக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, படிங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், அந்த ஸ்டார்டிங் ஸ்லோகம் படிச்சு இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माताजी, हरे कृष्ण माताजी। ओम श्री गुरुभ्यो नमः। ओम श्री परमात्मने नमः। अद श्रीमद् भगवत गीता अद अष्टादशोऽध्यायः मोक्ष संन्यास योगः। फर्स्ट श्लोकं वसिष्ठं माताजी। अर्जुन उवाच सन्न्यासस्य महाभागो तत्त्वामिच्छामि वेदितुं त्यागस्य ऋषिकेश पृथक्केसि निषूदनः। हरे कृष्ण माताजी। அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். 18th சாப்டர் வந்ததுக்கு அப்புறமாவும் அர்ஜுனருக்கு இன்னும் சந்தேகங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இது யாருக்காக இதெல்லாம் தெளிவுபடுத்துகிறார் அப்படின்னா, அவர் மிகப்பெரிய அறிவாளி. சோ 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும் அப்படின்னா சேம் ஸ்டேட்டஸ்ல தான் இருப்பாங்க இல்லைங்களா, அறிவிலும் சரி எல்லாத்திலும் சரி. சோ அப்படிப்பட்ட அறிவாளியான மாதாஜி விஜயகுமாரி மாதாஜிக்கு சென்ட் பண்ண மாதாஜி. பை மிஸ்டேக் எவ்ரிஒன் வந்துருச்சு. அப்படிப்பட்ட அறிவாளியான அர்ஜுனர் இங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, தியாகம்னா என்ன, சந்நியாசத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு அதை நான் புரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு யாருக்காக கேட்கிறார் அப்படின்னா, மக்களுக்காக தான் கேட்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அவரை அறியாமையிலே ஆழ்த்தி இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் கேட்க வைக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ இந்த தியாகம்னா என்ன, சந்நியாசத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. கேசி அசுரனை கொன்றவரே, அப்படி கேசி அப்படிங்கிற அசுரர் இல்லைங்களா, அவன் சின்ன குழந்தையா பால் குடிக்கிற குழந்தையா இருக்கும்போது இந்த கேசிங்கிற அசுரன் குதிரை வடிவிலே வருகிறான். சோ அவரை, அந்த அசுரனை கொன்றவனே அப்படின்னு அர்ஜுனர் அவரை பாராட்டி மகிழ்கிறார். சோ புலன்களின் அதிபதியே, புலன்களுக்கெல்லாம் அதிபதி ரிஷிகேஷன் அப்படின்னா புலன்களுக்கு வழிநடத்துபவர் அப்படின்னு அர்த்தம். சோ இந்த மாதிரி பகவானை அர்ஜுனர் புகழ, அர்ஜுனரை பகவான் புகழ, 2 பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. சோ இந்த கொஸ்டினுக்கு பகவான் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம தியாகம்னா என்ன, சந்நியாசத்தின் நோக்கம்னா என்ன அப்படிங்கறத நம்ம பார்த்திடலாம். சோ இங்க துறவு, தமிழ்ல சொல்லணும்னா துறவு, தியாகம். சோ என்றால் என்ன, வாழ்வின் துறவு நிலை, அதாவது சந்நியாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு எனக்கு விளக்கி சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். சோ இத பத்தி செகண்ட் ஸ்லோகத்துல அவர் பதில் சொல்ல போறார். ஹரே கிருஷ்ண பிரபு. हरे कृष्ण माताजी। श्री भगवानुवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः सर्व कर्म बलत्यागं प्रगास्त्यागं विचक्षणः। हरे कृष्ण माताजी। திருமுகர் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றார். சோ சந்நியாசம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு இங்க சொல்லிட்டார். ஜட ஆசைகள், ஏதாவது ஒன்னை அடைய வேண்டும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு கொண்டு அதற்காக நம்ம நிறைய முயற்சிகள் செய்கிறோம். சோ அந்த மாதிரி முயற்சிகளை எல்லாம் யார் விட்டு விடுகிறார்களோ, இது இந்த பௌதீக உலகத்திலே கடல் அலை போல ஆசைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். நம்ம கழுத மாதிரி அதுக்கு உழைச்சுக்கிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு நம்மளுக்கு வாழ்க்கை வாழ்றதுக்கு எல்லாம் இருக்கு அப்படின்னா போதும், அதோட நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு ஜட ஆசைகளையும் அதை கண்ட்ரோல், அதற்கான முயற்சிகள் செய்யணும் பார்த்தீங்களா, அந்த செயல்களையும் யார் நிறுத்துறாங்களோ அதுதான் சந்நியாசம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது, அதாவது துறவு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அப்போ இன்னொன்னு என்ன, தியாகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. எல்லா செயல்களின் பலன்களையும் துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். சோ நம்ம ஒரு செயல் செய்கிறோம், இப்ப ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறோம், ஒரு பள்ளிக்கூடம் கட்டி அதை நாட்டுக்காக அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னா
அது வருகிற நம்ம நினைச்சுக்க கூடாது. இதுல வர்ற புண்ணியம் எல்லாம் என் குடும்பத்தை சார வேண்டும், என் பிள்ளைகளுக்கு, என் பேர குழந்தைகளுக்கு அப்படின்னு புண்ணியத்துக்காக ஆசைப்பட்டு செய்யக்கூடாது, பலன் நோக்கி செய்யக்கூடாது. அதை பகவானுக்கு, இதை பகவானுக்காக அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு, இதை செய்வது என்னுடைய கடமை அப்படின்னு யார் செய்யறாங்களோ அதற்கு பேர் தான் தியாகம் என்று சொல்லப்படுகிறது. சோ இதுதான் தியாகத்திற்கும் செயல்களை துரத்தல், அதாவது சந்நியாசத்திற்கும் சந்நியாசத்தின் நோக்கம் அப்படிங்கிறதுக்கும் ரெண்டு விளக்கம் பகவான் இங்க கொடுத்திருக்கிறார். சோ இதுதான் டெஃபினிஷன். அடுத்தது பிரபு படிங்க. हरे कृष्ण माताजी। त्याज्यं दोष पदित्येके कर्म प्रागुर्मनीषिणः यन्यतान तप कर्म न त्याज्यम् इति चापरे। हरे कृष्ण माताजी। எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். முதல் ஸ்லோகத்துல என்ன சொன்னாரு? பலன் நோக்கி செயல்கள் செய்யக்கூடாது, அந்த செயல்களை எல்லாம் துறந்து விட வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அதேதான் இந்த பலன் நோக்கு செயல்களை சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பலன் நோக்கு செயல்கள் எல்லாமே தோஷம், செய்வது எல்லாமே தோஷம், அதை செய்யக்கூடாது அப்படின்னு சில பேர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் பகவான் என்ன சொல்றாரு? அங்க ஒரு பட் போட்டிருக்காரு. ஆனாலும் யாகம், தானம், தவம் இந்த செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது என்று சில சாதுக்கள் சொல்கின்றார்கள். சில பேர் பலன் நோக்கு செயல்கள் எல்லாமே தோஷம், அதை நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா சில சாதுக்கள் யாகம் செய்ய வேண்டும், தானம் செய்ய வேண்டும் மற்றும் தவம் செய்ய வேண்டும் அப்படின்னு சில சாதுக்கள் சொல்கிறார்கள். அப்படின்னு எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதுலயும் ஒரு இது இருக்கு, பாகுபாடு இருக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா அடுத்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। यन्यतान तप कर्म न त्याज्यं कार्यमेव ततु यञ्जो दानं तपश्चैव भावनानि मनीषिणां। हरे कृष्ण माताजी। யாகம், தானம் மற்றும் தவம் இதை சில பேர் செய்யணும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? இதை அடுத்த ஸ்லோகத்துல என்றுமே துறக்க கூடாது அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ அவற்றை செய்ய வேண்டியது அவசியம் அப்படிங்கிறாரு. யாகங்கள் செய்யணும், தானங்கள் செய்யணும், தவங்கள் செய்யணும். அப்போ எதையெல்லாம் செய்யக்கூடாது, எதையெல்லாம் செய்யணும்? உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஒரு சிறந்த ஆத்மாவா அவர் இருக்கலாம், சிறந்த யோகியாக அவர் இருக்கலாம். ஆனாலும் இதையெல்லாம் செய்யும் போது அந்த ஆத்மாக்கள் தூய்மை அடைகின்றன. அதனாலேயே பகவான் இந்த மூணையும் கண்டிப்பா செய்யணும், துறக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப விவாக யக்னங்கள் எல்லாம் பண்றோம் இல்லைங்களா? அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்ம செய்யாம இருந்தோம்னா அது தப்பாயிடும் இல்லைங்களா? வாழ்க்கையை இல்லறத்தை நெறிப்படுத்த முடியாது. சோ விவாக யக்னங்கள் நம்ம செய்யறோம். ஆனா நம்ம சிலதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. மிருக பலி எல்லாம் நம்ம செய்யக்கூடாது. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு வேதங்கள் எதை சொல்கிறதோ அதை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. சோ இறைவனால் இயற்றப்பட்ட சட்டங்கள், சோ அதையெல்லாம் நம்ம செய்யணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। एतान् अपि तु कर्माणि संगं त्यक्त्वा बलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मदमुत्तमम्। हरे कृष्ण माताजी। செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இதை ஒரு கடமையாக நினைத்து செய்ய வேண்டும். பிரதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். நம்ம செய்யறோம் பாத்தீங்களா? யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதை நம்ம பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. நமக்கு இன்னைக்கு நம்ம இது செஞ்சா நாளைக்கு நல்லது, நமக்கு புண்ணியம் சேரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம செய்யக்கூடாது. அது அதை செய்யறது என்னோட கடமை. இப்ப நம்ம குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம், அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறோம், ஒரு நல்ல வேலையில உட்கார வைக்கிறோம். அதையெல்லாம் நம்ம என்னவா நினைச்சு செய்யறோம்? நம்ம ஏதாவது பல நாளைக்கு அவன் நம்மளை உட்கார வச்சு சாப்பாடு போடுவோம் அப்படின்னு நினைச்சு செஞ்சா அது தப்பு.
எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் அவனை படிக்க வைக்கும் போது நம்ம எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லை. எதிர்பார்க்காம நம்மளோட கடமை, அவனை படிக்க வைக்க வேண்டியது நம்மளோட கடமைன்னு நினைச்சு செய்யறோம். அந்த மாதிரிதான் இந்த செயல்களையும் வந்து நாம செய்ய வேண்டும். இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல ஒரு ஆடு வந்து தண்ணியில மாட்டிடுச்சு. அத வந்து காப்பாத்த போன இவர் வந்து தண்ணிக்குள்ள மாட்டிக்கிட்டாரு. சோ இவர் வந்து அவரை காப்பாத்துறாரு. இதுல வந்து ஏதாவது பலன் நோக்கி செயல் ஏதாவது இருக்கா? பலனை எதிர்பார்த்து செய்யறாங்களா? இல்ல. ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும், அதை காப்பாத்துறது என்னோட கடமை அப்படின்னு வந்து நினைச்சு செய்யறாங்க. இந்த மாதிரிதான் நாம் செய்கின்ற யாகங்கள், தவங்கள், தானங்கள் எல்லாமே இருக்க வேண்டும். அதுதான் வந்து என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து நமக்கு சொல்லி இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இது வந்து இனிமே வரப்போறதுல வந்து நம்ம வந்து ஒரு நம்மளையே வந்து நம்ம அசஸ் பண்ணிக்க போறோமா, அதுக்காக தான் வந்து இந்த டேப்லெட் காலம் கொடுத்திருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தா பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், காரணம், குணம் அப்படின்னு எல்லாம் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து வந்தோம்னா இக்னரன்ஸ், இதுல வந்து வந்தோம்னா பேஷன், இதுல வந்து வந்தோம்னா குட்னஸ் அப்படின்னு எல்லாம் இருக்கு. இது அடுத்த ஸ்லைடுக்கு போகும்போது நான் சொல்றேன். அடுத்தது 13 இல்லையே பிரபு, அதுக்கு முன்னாடி இருக்குமே. 7 இருக்காதா பிரபு? 7 இருக்கா பாருங்க. 7, 8, 9 தான் மாதாஜி இந்த ஸ்லோகம் இந்த டேபிளர் காலம்ல கொடுத்திருக்காங்க. மாதாஜி நீங்க வந்து படிக்கணும் மாதாஜி. Which one மாதாஜி? 7, 8, 9. Yes மாதாஜி, படிக்கிறேங்க மாதாஜி. நியதஸ்ய து சந்நியாஸ கர்மணோ நோபவத்யதே மோகாத்தஸ்ய பரித்யாகாஸ் தாமஸ பரிகீர்த்திதக துக்கம் நித்யேவ யத் கர்ம காய க்லேச பயாத்தயேஜேது சக்ருத்வா ராஜசம் தியாகம் நைவ தியாக பலம் லபேத் காரியம் நித்யேவ யத் கர்ம நியதம் கிரியதே அர்ஜுன சங்கம் த்யக்த்வா பலம் சைவ சத்யாக சாத்விகோ மதக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7th மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னா, விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே ஒருவன் துறக்க கூடாது. இப்ப பிராமணர்களுக்கு என்ன கடமை? வேத கல்வி, அதை அவங்க பயிலணும், அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சத்திரியர்களுடைய கடமை என்ன? ஒரு நாட்டை வந்து காக்க வேண்டும், அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளா. வைசியர்களுடைய கடமை என்ன? விவசாயம், ஆடுகள் மாடுகளை எல்லாம் வந்து பராமரித்தல், வியாபாரம், இதெல்லாமே. சூத்திரர்களுடைய கடமை என்ன? இந்த 3 பேத்துக்கும் ரொம்ப கடினமான வேலைகளை எல்லாம் செய்து தர வேண்டியது சூத்திரர்களுடைய கடமை. சோ ஒவ்வொருத்தருக்கும் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் அப்படின்னு இருக்கு. இந்த செயலை செய்வதை நாம் வந்து துறக்க கூடாது. சோ நம்ம செய்யாமல் இருந்திடக்கூடாது. ஒருவன் மயக்கத்தால் அப்படி செய்யாமல் விட்டு விட்டால் அது வந்து அந்த துறவு தமோ குணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு செய்ய வேண்டிய கடமையை நம்ம செய்யல அப்படின்னா நம்ம என்ன குணத்துல இருக்கிறோம்? தமோ குணத்துல இருக்கிறோம். சோ ஃபர்ஸ்ட் அர்ஜுனர் வந்து அப்படிதானே, அவர் வந்து சத்திரியர், ஆனா நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா மயக்கத்தில் இருந்தார். நான் செய்யறது தப்பு, நான் தான் கர்த்தா, செய்வதற்கெல்லாம் நானே காரணம், இதை செஞ்சா எனக்கு பாவம் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மயக்கத்துல இருந்தனால செய்ய மாட்டேன்னு சொன்னார். அப்போ எந்த குணத்தில் இருந்திருப்பார்? தமோ குணத்தில் இருந்திருப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது. அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றது? செய்ய வேண்டிய கடமைகளை தொல்லை நிறைந்தவை என்றோ அல்லது பயத்தினாலோ யார் ஒருவன் துறக்கின்றானோ அவன் ரஜோகுணத்தில் இருப்பவனாக கூறப்படுகிறான். அவர் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப வந்து என்ன அப்படின்னா பயந்துகிட்டு செய்யாம இருக்கிறது, நம்ம கடமையாக இருக்கிறத பயந்துகிட்டு செய்யாம. இப்ப கார்கில் போர்ல ராணுவ வீரர்கள் வந்து அந்த எதிரி நாட்டு மக்களை வந்து எதிரி நாட்டு வீரர்களை வந்து கொள்வதற்கு பயப்பட்டால் அவர்கள் வந்து கடமையிலிருந்து தவறியவர்களாக இருப்பார்கள் இல்லைங்களா? அப்ப பயப்படக்கூடாது. அவன் எங்க நிக்கிறானோ அந்த இடத்துல வந்து அங்க வந்து தொல்லை நிறைந்துதான். காஷ்மீர்ல கார்கில்ல எவ்வளவு தூரம் அங்க பனி நிறைந்ததுதான் இல்லைங்களா? சோ அவன் ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கிறது வந்து எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனா அங்க இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா? சோ இந்த நாட்டை காப்பதற்காக அங்க அவங்க முழிச்சிட்டு இருக்கிறதுனால்தான், அவங்க தூங்காம வந்து பாதுகாக்கிறதுனாலதான் நம்ம இங்க நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம். சோ அந்த மாதிரி தொல்லை நிறைந்ததாகவோ பயப்பட்டுட்டோ யாராவது அவங்க கடமையை வந்து செய்ய தவறினால் அவங்க வந்து ரஜோகுணத்தில் இருக்கிறார்கள். இந்த செயல்கள் எல்லாமே வந்து
குறவின் முயற்சி நிலைக்கு அவரை வந்து எடுத்து செல்லாது, அவங்களை வந்து பாதாளத்திலாம் தள்ளிவிடும் அப்படின்னு இந்த 2வது ஸ்லோகம் 8வது ஸ்லோகம் சொல்கிறது. இந்த 9வது ஸ்லோகம் அர்ஜுனர் ஆனால் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமே தனது விதிக்கப்பட்ட கடமையை பலன்களுக்காக எல்லாவற்றையும் துறந்து செய்பவனுடைய துறவு சத்துவகுணத்தில் இருப்பவனாக சொல்லப்படுகிறது. அப்போ பகவான் வந்து எல்லா அவருடைய சந்தேகங்களை எல்லாம் நீக்கிவிட்டார் அர்ஜுனருடைய. இப்போ என்ன சொல்லிட்டார் கடைசியில, நான் வந்து உங்களுடைய சீடன், நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், இது என்னோட விதிக்கப்பட்ட கடமை அப்படின்னு நீங்க சொல்றீங்க, நான் அப்படி அதே மாதிரி செய்ய எந்த பலனுமே வந்து நான் எதிர்பார்க்கல அப்படின்னு செய்யறாங்க. பாத்தீங்களா, அவங்க வந்து சத்துவகுணத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு இந்த 3 ஸ்லோகங்களும் நமக்கு சொல்கிறது. அடுத்தது பிரபு. படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। 13 माताजी। यस माताजी। पंचैतानि महापागो कारणानि निपोतमे सांख्ये कृतान्ते प्रोक्तानि सिद्धये सर्वकर्मणां। 14th படிக்கிறீங்களா மாதாஜி? अधिष्ठानां तदा कर्ता करणं च पृथक्वितं विविधाश्च पृथक् विशेषा दैवं चैवात्र पंचमम्. हरे कृष्ण माताजी। பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. ஒரு செயல் நம்ம வந்து செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு 5 காரணம் இருக்காம். அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள் அப்படின்னு வந்து பகவான் சொல்றாரு. சோ அது என்னென்ன 5 காரணங்கள் அப்படின்னு அடுத்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செயலுக்கான இடம், அதாவது செயல் வந்து எப்படி நடைபெறும், இந்த உடலை வச்சுதான் நடைபெறும். சோ நம்ம கைகள் கால்கள் இதெல்லாம். சோ செய்பவன் நம்ம, பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. சோ இவையே செயலுக்கான 5 காரணங்கள். இப்போ ஒரு பில்டிங் கட்டுறாங்க அப்படின்னா இந்த பில்டிங்கான இடம், இது செயலுக்கான இடம். செய்பவன், அங்க செய்யறவங்க, இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாமே. பல்வேறு புலன்கள், இவங்களுடைய கைகள் கால்கள், பலதரப்பட்ட முயற்சிகள். சோ இங்க மண்ணை கொண்டு வந்து சேர்க்கணும், கல்லை கொண்டு வந்து சேர்க்கணும், கம்பியை கொண்டு வந்து சேர்க்கணும், இந்த மாதிரி நிறைய முயற்சிகள். சரிங்களா? சோ இந்த மாதிரி முயற்சிகள், கடைசியாக பரமாத்மா. இது எல்லாமே நானும் இருந்தாலும் பகவான் சாங்ஷன் பண்ணினா மட்டும்தான் இது எல்லாம் நடக்கும். சோ அப்ப செய்கின்ற செயல்கள் எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நான் தான் கர்த்தா அப்படின்னு சொல்றது முட்டாள்தனமானது அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த 5ம் சேர்ந்தே வந்து ஒரு செயலுக்கான காரணமாக நமக்கு அமைகிறது அப்படிங்கிறது. சோ உடலுக்குள் உள்ள ஆத்மா செயலுக்கான பலன்களை தருகிறது. சோ இத நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அவன் வந்து பக்குவமானவன். சோ பகவானுடைய சிந்தனையிலே இருக்கிறவன். சோ நான் மட்டும் காரணம் இல்ல, பகவான் சாங்ஷன் பண்ணணும். என்னுடைய முயற்சிகள் இருந்தாலும் பகவான் சாங்ஷன் பண்ணினாலுடைய ஒரு காரியம் நிறைவேறாது அப்படிங்கிறது யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவர்கள் வந்து கிருஷ்ண உணர்விலே இருக்கிறார்கள், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கேசியில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது हरे कृष्ण माताजी। तत्रैवं स्ति कर्तारम् आत्मानं केवलं तु यग बस्यत्यकृत बुद्धित्वान् न स बस्यति दुर्मतिः. हरे कृष्ण माताजी। எனவே 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. சோ அவனுடைய மதி எப்படிப்பட்ட மதி? பஷ்யதி துர்மதின்னு சொல்றாங்க. துர்மதி, கெட்ட புத்தி. சோ இந்த 5 காரணங்கள் ஒரு செயலுக்கு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத யாரு புரிஞ்சுக்கலையோ, நான் இல்லைன்னா இது நடந்திருக்காது அப்படின்னு யார் வந்து நினைச்சிட்டு செயல்படுகிறார்களோ அவனால வந்து ஒரு விஷயத்தோட உண்மையை உள்ளபடி புரிஞ்சுக்க முடியாது. சோ அவன் வந்து அறிவுடையவன் அல்ல, அவன் வந்து அறியாமையிலே இருக்கின்றான் அப்படிங்கிறத நம்ம இங்க வந்து புரிஞ்சுக்கணும். சோ அதான் பரமபுருஷ பகவான், இறுதி காரணம் வந்து பரமபுருஷ பகவான் அப்படிங்கிறதும் நம்ம தெரிந்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्ण माताजी। ज्ञानं ज्ञेयं परिच्छाता त्रिविधा कर्म चोतना करणं कर्म कर्तेति त्रिविध कर्म संक्रगग। हरे कृष्ण माताजी। பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் வந்து போர் செய்ய மாட்டேன், இது வந்து இங்க வராத ஸ்லைடோட மொழிபெயர்ப்பு. இதை படிச்சுக்கோங்க, அது தெரிஞ்சா உங்களுக்கு நல்லது. பகவான் வந்து அர்ஜுனர் பகவான் கிட்ட வந்து போரை தவிர்ப்பதற்காக என்னென்னமோ முயற்சிகள் செய்தார். ஏன் அப்படி செய்தார் அப்படின்னா, ஃபால்ஸ் ஈகோ, தான் தான் அதற்கு காரணம் அப்படிங்கிறது. சோ எனக்கு தான் பாவம் வந்து சேரும் அப்படின்னு அவர் உடல் சார்ந்தே நினைச்சிட்டு இருந்தார். நான் ஒரு ஆத்மா அப்படிங்கறத பத்தி அவர் வந்து நினைக்கல. சோ அது வந்து தப்பு. அப்போ பரமனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு புல் கூட அசையாது அப்படிங்கிறது ஏன் அவர் மறந்து போயிட்டார் இல்லைங்களா? சோ அதனால செயலை கருவிகளை அறிந்தவன் தன்னை செய்பவனாகவும் பரமபுருஷ பகவானை வந்து அனுமதி கொடுப்பவராகவும் அறிந்து கொண்டவன் தான் பக்குவமானவன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா, அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், இந்த மூன்றும், அதாவது நம்மளுடைய நாலேஜ். சோ அறியப்படும் பொருள், எதை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம், எதை பத்தி நம்ம வந்து எந்த செயலை செய்ய போறோமோ அதற்கு தொடர்புடைய பொருள். சோ அறிபவன், சோ நம்ம. சோ இந்த மூன்றும் தான் சேர்ந்து ஒரு செயலை செய்வதற்கு தூண்டுகிறது, ஊக்கமாக இருக்கிறது, நாட்டத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த மூன்றும். அப்போ கீழே கொடுத்து எதை வச்சுக்கிட்டு நம்ம அந்த செயலை செய்ய போறோம் அப்படின்னா, புலன்கள், செயல், செய்பவன், இந்த மூன்றும் சேர்ந்து அந்த செயலை உண்டாக்குகிறது அப்படிங்கிறது நமக்கு இங்கே தெளிவாகிறது. சோ நாட்டம் அப்படிங்கிறதை உருவாக்குறதுக்கு மேலும் இருக்கிற மூன்றும் வேண்டும். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். அதை ஊக்கப்படுத்துகிறது, செயலை தூண்டுபவை. அப்போ எதை வச்சுட்டு செய்ய போறோம்? புலன்கள், செயல், செய்பவன், இந்த மூன்றும் சேர்ந்து செயலை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். கர்ம சங்கிரஷ, சோ இங்க கர்ம சங்கிரக அப்படிங்கிறதுடைய பொருள். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது சோ இந்த சுய மதிப்பீட்டு நேரம் அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க. அது இனிமேல் தான் வரப்போகுது. 3, 2, 1 சரிங்களா? இங்க என்ன கொடுத்திருக்காங்க, பின்வரும் ஸ்லைடுகளில் இருந்து நீங்கள் எந்த வகையின் கீழ் வருகிறீர்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு 1 முதல் 3 வரை உங்களை மதிப்பிடுங்கள். இனிமே வரப்போற ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா லைட்டா 3, 2, 1 அப்படின்னு இருக்கும். அப்ப நம்ம வந்து அதுல எதுல வந்து நம்ம வந்து நம்மளுடைய குணம் வந்து ஃபிட் ஆகுதுன்னு பார்க்கணும். சோ அதனுடைய மதிப்பெண்களை கூட்டிக் கொண்டே வர வேண்டும். சோ 3 வரைக்கும் மதிப்பிடுங்கள், மிக குறைவானது மற்றும் 3 மிகவும் உயர்ந்தது. அதுல வந்து 3 வந்து ஜாஸ்தி, 1 வந்துச்சுன்னா கம்மி. நான் இப்ப சொல்றது புரியாம இருக்கலாம், அடுத்த ஸ்லைடுக்கு போகும்போது புரியும். ஹரே கிருஷ்ணா. இங்க பாருங்க, தெரியுதா? 3, 2, 1. சோ நம்ம இந்த குணத்துல இருந்தோம்னா நமக்கு 3 அப்படின்னு ஆட் பண்ணிக்கணும். 3 அப்படின்னு நம்பர் எழுதிக்கணும். இந்த குணத்துல இருந்தோம்னா அடுத்தது வந்து 1, இந்த குணத்துல இருந்தா 1, தமோ குணத்துல இருந்தா. இப்ப அடுத்த ஸ்லைட் போடும்போது இதே மாதிரிதான் 3, 2, 1 அப்படின்னே வரும். சோ இதையெல்லாம் கூட்டி ஆவரேஜ் போட்டு பார்க்கும்போது 3 வந்தா வந்து ஓகே, 2 வந்தா நம்ம வந்து மாத்திக்கணும், 1 வந்தா நம்ம ரொம்ப முயற்சி செய்யணும் அப்படின்னு அங்க கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு இஷ்டம் தான் செய்யுங்க, நீங்க செஞ்சு பார்த்துக்கோங்க, அது வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. மாதாஜி இப்ப படிங்க. 3 ஸ்லோகமா 4 ஸ்லோகம் இருக்கு மாதாஜி. 19, 20, 21, 22 இத நாளையுமே நீங்க படிச்சுங்க. Yes, Mataji. Jnanam karma sa karta sa tridaiva guna petataka prochade guna sankhena yada vasrunu danyapi sarva bhudeshu enaikam pavam avyaya michade avibhaktam vibhakteshu tajjanam vitti satvigam pradakvena tujjanam nanabhavan pradakvitan veti sarveshu bhudeshu तज्जानं वित्ति राजसं यत् कृष्ण पदे पदे कस्मिन् कार्ये सक्तम् अगैतुकम् अदत् पार्थ वद वद वदल्पं च तत्तामसम् उदाकृतम्. हरे कृष्ण माताजी.
சோ மேல பாத்தீங்கன்னா 19th ஸ்லோகம் அதனுடைய இது கொடுத்திருக்காங்க. ஜட இயற்கையின் 3 வேறுபாட்டை குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஸ்ருணு யாவி அப்படின்னு சொல்றாரு. சோ நான் வந்து அதை சொல்ல போறேன். நம்மளுக்கு 3 குணங்கள் இருக்கிறதுன்னு தெரியும். சோ சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம். இந்த 3 குணங்களுக்கு ஏற்ப நம்முடைய அறிவும் கூட 3 விதமாக பிரிக்கப்படுகிறது. செயல் கூட 3 விதமாக பிரிக்கப்படுகிறது. செய்பவனை கூட 3 விதமாக பிரிக்கிறார்கள். பகவான் பிரிச்சிருக்கிறாரு. சோ அத வந்து இப்ப வந்து சொல்ல போறாரு. அதை நீ என்னன்னு கேளு அப்படின்னு வந்து இப்ப சொல்லியிருக்கிறாரு. இப்போ 20வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். உயிர் வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்வகுணத்தில் இருக்கும் அறிவாகும். இப்ப ஃபர்ஸ்ட் பகவான் எதை பத்தி சொல்றார்? அறிவை பத்தி சொல்றார். 3 விதமான அறிவுகளை பத்தி சொல்லுகிறார். சோ உயிர்வாளிகள் எண்ணற்றது இல்லைங்களா? 84 லட்சம் உயிர்வாளிகள் இருக்கிறது. இந்த 84 லட்சம் உயிர்வாளிகளையும் இது வந்து காகம், இது வந்து நாய், இது வந்து மனிதர், இது வந்து இவர்கள் வந்து தேவர்கள் அப்படின்னு யார் பிரிக்காம எல்லாரும் மனசிலும் வந்து பகவான் இருக்கிறார், பரமாத்மாவாக இருக்கிறார் அப்படின்னு ஒரே நினைப்பாக யார் வந்து பார்க்கிறார்களோ, அந்த அறிவின் மூலம் பார்க்கிறார்களோ அந்த அறிவு வந்து சத்வகுணத்தின் அறிவு அப்படின்னு சொல்றார். சோ நம்ம வந்து அந்த மாதிரி பாக்குறதே கிடையாது இல்லைங்களா? சோ நம்ம அந்த கேட்டகரியிலேயே வரல. அடுத்தது என்ன சொல்றார்? 21வது ஸ்லோகத்துல எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நம்ம பாக்குறோம், வெளியில போய் நிக்கிறோம், அங்க ஒரு மாடு நிக்குது, இந்த சைடு ஒரு நாய் நிக்குது இல்லைங்களா? இங்க மரம், கொடி, செடிகள் எல்லாம் இருக்கு, மனிதர்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். சோ அப்போ உயிர்வாழிகள், உயிர் ஜீவாத்மக்கள் எல்லாமே, ஜீவன்கள் எல்லாமே வேற வேற உடம்புக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? அந்த அறிவு வந்து அது நாய், இது பூனை, இது பறவை, இது விலங்கு அப்படின்னு பிரிச்சு பார்க்கிறோம் பாத்தீங்களா? அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப நம்ம எல்லாம் இந்த கேட்டகரியில தான் நம்ம வர்றோம். அடுத்தது எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த மாதிரி பிரிச்சு பார்க்கிற அந்த அறிவு கூட இல்லை, அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து தமோ குணத்திலே இருக்கிறார்கள். சோ இதுல வந்து நம்ம வந்து வரமாட்டோம் இல்லைங்களா? நம்ம வந்து பிரிச்சுதான் பார்ப்போம். இவங்க வந்து உயர்ந்தவர்கள், இவர்கள் வந்து ஏழைகள், இவர்கள் வந்து பணக்காரர்கள், இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர்கள் அப்படின்னு எல்லாம் வந்து நம்ம பிரிவினை தான் நம்மளுக்கு தெரியும். சோ நம்ம வந்து மோஸ்ட்லி இந்த செகண்ட் கேட்டகரியில தான் நம்ம வந்து வந்துருவோம். சோ இந்த மாதிரி கேட்டகரிக்கு அவ்வளவு கீழே நம்ம வந்து போக மாட்டோம் அப்படிங்கிறது தெளிவாகிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிச்சிருங்க மாதாஜி. 3 ஸ்லோகம் 23, 24, 25 மாதாஜி. நியதம் சங்கரகிதம் அராக துவேஷத கிருதம் அபல பிரேப்சூன கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே யத்து காமேப்சுனா கர்ம ச அகங்காரேன பாபுனக கிரியதே பகுலாயாசம் தத் ராஜசம் உதாக்ருதம் அனுபந்தம் ஸ்வயம் இம்சாம் அனபேஷ்ய பௌருஷம் மோகாத்தாரப்யதே கர்ம யத்தத் தாமசமுச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி, விருப்பு வெறுப்பின்றி, பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்வகுணத்தின் செயல் எனப்படுகிறது. சோ எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு, சோ டிசிப்ளின்டா, சோ ஒரு யாகம் செய்யறாங்க அப்படின்னா, கோயில்ல, பெருமாள் கோயில்ல யாகம் செய்கிறார்கள் அப்படின்னா அவங்க வந்து லோக சேமத்துக்காக செய்கிறார்கள். அப்போ அதுல வந்து ஒரு டிசிப்ளின் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு செயல்கள் செய்ய வேண்டும். இன்னைக்கு வந்து இதை செய்யணும், இதெல்லாம் அது எல்லாமே வந்து எல்லா பொருள்களையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், அதுக்கான செல்வத்தை திரட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு ஒழுங்கு செய்கின்ற செயலிலே எல்லாவற்றிலும் ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்டு அதுல வந்து பற்று இருக்குதா?
எனக்கு இதுல வந்து புண்ணியம் வேண்டும், இதுல வந்து எனக்கு பேர் வேண்டும், எனக்கு புகழ் வேண்டும் அப்படின்னு எந்த பற்றுமே கிடையாது. விருப்பு வெறுப்பு இல்லாம, சோ பலனை எதிர்பார்க்காம அப்படி ஒரு செயல் செஞ்சா அதுக்கு வந்து சத்துவ குணத்தில் செயல் அப்படின்னு பேரு. சத்துவ குணத்தில் செய்கின்ற செயல்கள் அப்படின்னு பேரு. அடுத்தது வந்து அதுக்கு அந்த மாதிரி செயல்கள் செய்தா அது வந்து ஆச்சாரியர்கள் தான் செய்வாங்க. சோ அது அந்த மாதிரி நம்மளும் இருந்தோம்னா நம்மளுக்கு 3 மார்க் கொடுத்துக்கலாம். சோ அடுத்தது, ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. சோ ஒரு செயலை வந்து ஆசை, நமக்கு ஆசை நிறைய இருக்கிறது, மெட்டீரியல் டிசையர் இருக்கிறது. ஏன்னா நம்ம பௌதீகத்துல பிறந்துட்டோம், நம்ம வாழணும், நமக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது, அதை பூர்த்தி செய்வதற்காக உழைக்கின்றோம், சம்பாதிக்கின்றோம், எல்லாமே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சோ ஒரு ஆசை திருப்திப்படுத்தப்பட்டிருக்கால் அடுத்த ஒரு ஆசை கடல் அலை மாதிரி வந்துகிட்டே இருக்கு. சோ அந்த அதை வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்காக நமக்கு, நம்முடைய குடும்பத்தாருக்கு இந்த மாதிரி நிறைவேற்றி கொடுப்பதற்காக நம்ம பெரிய முயற்சிகளை எல்லாம் செய்கின்றோம். அப்படி செய்யும் போது நான் தான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு அகங்காரம், நான் எனது அப்படின்னு வருது பாத்தீங்களா. சோ அந்த மாதிரி இருக்கிற செயல் வந்து ரஜோகுணத்தில் இருக்கின்ற செயல் அப்படின்னு நம்ம முடிவு பகவான் வந்து நம்மளுக்கு சொல்றார். அடுத்தது 3வது வந்து, எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகிறது. சோ மத்தவங்களுக்கு அது நம்ம செய்கின்ற செயல்னால என்ன கஷ்டம் அப்படிங்கறத பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி சாஸ்திர விதிகளை எல்லாம் புறக்கணித்து அவங்க வந்து எதெல்லாம் சாஸ்திரங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறதோ சாஸ்திரங்களுக்கு எகெயின்ஸ்டாவே அவங்க வந்து நடப்பாங்க. அப்படி நடக்கிறவர்கள் வந்து எந்த குணத்தில் இருக்கிறார்கள்? தமோ குணத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா. எடுத்துக்கிட்டோம். हरे कृष्णा माताजी। मुक्त संगो नगम भाति उत्साह समन्वितक सित्त सित्त सित्तयो निर्विकार कर्ता सात्विक उच्यते रागी कर्म बल प्राप्सुर लुप्तो हिंसात्मगो सुसी हर्ष शोकान्वित कर्ता राजस परिकीर्तितः अयुक्त प्रकृत स्तब्ध षडो नैष्कृतिकोलसक विषादि दीर्घ शूत्रीस कर्ता तामस उच्यते। हरे कृष्ण माताजी। எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை வேறுபடுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறான். சோ இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, நம்ம இந்த இயற்கைக்கு வந்துட்டோம்னா 3 குணங்கள் காத்து கொண்டிருக்கிறது இல்லைங்களா, நம்ம மேல ஆதிக்கம் செலுத்துவதற்காக. ஆனா அந்த குணங்களை எல்லாம் வந்து விலக்கி விட்டு அந்த குணங்களில் இருந்து யாரெல்லாம் விடுதலை பெற்றிருக்கிறார்களோ அவங்களுக்கு என்ன இருக்காது? நான் எனது அப்படிங்கிற அகங்காரமே இருக்காது. அப்ப அவங்க என்ன செயல்கள் செய்தாலுமே ரொம்ப உற்சாகமா செய்வாங்க, மன உறுதியோட செய்வாங்க. அதுல வந்து வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, அது வந்து பகவான் கொடுத்தது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ஏத்துப்பாங்க. ஆனாலும் அவர்களுடைய கடமைகளை வந்து செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த மாதிரி செயலாளிகள் வந்து சத்வகுணத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னு இங்க பகவான் நமக்கு சொல்றார். அடுத்தது, எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சோ நம்ம வந்து உழைக்கிறோம், இந்த உழைக்கிறதுனால எனக்கு வந்து இவ்வளோ ஷேர் பங்கு எல்லாம் எனக்கு கிடைக்கும். சோ அதுல வந்து வச்சுட்டு நான் அதை வாங்குவேன் இதை வாங்குவேன் அப்படிங்கிற பற்றுதலை எல்லாம் வளர்த்து கொண்டு அந்த பலன்களை எல்லாம் அனுபவிக்கிறதுக்காக ஆசை கொண்டு அந்த ஆசை வந்து இன்னும் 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 அப்படின்னு பேராசையாக வளர்த்து கொண்டு அப்ப அது கிடைக்கல, அது வேறொருத்தருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க மேல பொறாமப்பட்டுக்கிட்டு அப்ப மனசெல்லாம் களங்கங்கள் நிறைந்து தூய்மை இல்லாம இன்பத்தினாலும் துன்பத்தினாலும் அவஸ்தைப்பட்டு கொண்டு யார் இருக்கிறார்களோ அந்த செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது, எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு, சோ 4 விஷயங்கள் வந்து நம்மளுடைய சாஸ்திரங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்லிசிட் செக்ஸ், மீட் ஈட்டிங், அப்புறம் வந்து அந்த போதைப் பொருட்கள் உட்கொள்வது, சூதாட்டம். சோ இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் அதுல எல்லாம் ஈடுபடுவாங்க. சோ ஒரு பௌதீகவாதியாக வீட்டுல என்ன சொன்னாலும் வந்து கேட்க மாட்டாங்க, பிடிவாதக்காரனாக இருப்பார்கள். அந்த அவனுக்கு வந்து காசு வேணும்னா எப்படி வந்து அஜாமிலன் வந்து எப்படி எல்லாம் ஏமாத்துவாரு. ஒரு நல்ல பிராமண குடும்பத்திலே பிறந்து, ஒரு வைதீக குடும்பத்திலே பிறந்து என்ன ரீசன்னால அந்த மாதிரி ஆனாருன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா. சோ ஒரு ஏமாற்றுபவனாக அவர் வந்து கொலை கொள்ளை கூட செய்கிறார்கள். சோ பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோ மற்றவங்களை வந்து இன்சல்ட் பண்றதுல கிங்கா இருக்கிறாங்க. அப்புறம் எந்த செயல்கள் செய்யணும் அப்படின்னாலும் சோம்பேறித்தனம் அந்த மாதிரி இருக்கிறவங்க. எப்போதும் வந்து உற்சாகம் இல்லாம, ஒரு என்ன சொல்றது, புத்துணர்ச்சி இல்லாம, சோம்பலாக, அப்புறம் எந்த ஒரு அரை மணி நேரத்துல 10 நிமிஷத்துல செய்ய வேண்டியதா 1 மணி நேரத்துக்கு ரொம்ப இழுத்துக்கிட்டு போய் செய்யற மாதிரி, இந்த மாதிரி இருக்கிறவர்கள் தமோ குணத்தின் செயலாளிகள் அப்படின்னு பகவான் இங்க நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு படிங்க மாதாஜி. 4 ஸ்லோகம் இருக்கு. 29 இருந்துங்களா மாதாஜி? புத்தேர் வேதம் திருதேஷ்சைவ குணதஸ்திரிவிதம் ஸ்ருணு ப்ரோச்யமான வசேஷேன ப்ருதக்வேன தனஞ்சய பிரவருத்தும் ச நிவருத்தும் ச கார்யே பயாபயே பந்தம் மோட்சம் சயா வேத்தி புத்தி சா பார்த்த சாத்விகி தயா தர்மம் அதர்மம் ச காரியம் ச காரியமேவ ச அயதாவத் பிரஜாநாதி புத்தி சா பார்த்த ராஜசி அதர்மம் தர்மம் தர்மமிதியா மன்யதே தமசாவிருதா சர்வார்த்தான் விபரீதாம்ச புத்தி சா பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ பொருள் இயற்கைனா இந்த இயற்கை. சோ இந்த இந்த வகையில பார்த்தோம்னா நுண்ணறிவு, அதாவது நம்ம புத்தி. சோ இத வந்து நம்மளுக்கு 3ஆ பிரிச்சிருக்காங்க. நுண்ணறிவை வந்து 3ஆ பிரிச்சிருக்காங்க. பிருத்தாவின் மைந்தனே இதுல 30வது ஸ்லோகம் என்ன சொல்றது, 29வது ஸ்லோகம் அப்படின்னு சொல்லிடுச்சு. த்ரீ டைப் ஆஃப் நுண்ணறிவுன்னு சொல்லிடுச்சு. 30வது ஸ்லோகம், பிருத்தாவின் மைந்தனே செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படக்கூடியது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறிவிக்கக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். சோ சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு எது வந்து செய்யணும், எது செய்யக்கூடாது அப்படின்னு தெரியும். சோ எதுக்காக பயப்படணும், எதுக்கு பயந்துக்கணும், எதுக்கு பயப்படக்கூடாது. சோ சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை செய்யறதுல அதை செவ்வனே செய்யணும், அதை தவறிடுவோமோ அப்படின்னு அந்த பயம் இருக்கலாம். ஆனா அதுக்கு எதிராக நடப்பதற்கு நம்ம பயந்தே ஆகணும். சோ விடுதலை செய்வது எது, நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையிலே வந்து நாம செய்கின்ற கர்மங்கள் தான் நம்மளை பந்தப்படுத்துகிறது. சோ இதுல இருந்து விடுதலை பெறணும்னா நம்ம அகர்மா செய்யணும், எல்லாத்தையுமே வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து செய்யணும் அப்படிங்கிற அந்த அறிவு புத்தி இருந்துச்சுன்னா அவங்க சத்துவ குணத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். பிதாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. சோ இத வந்து நம்ம பிரிச்சு பார்க்கவே அவங்களுக்கு தெரியல. இதுதான் நல்லது, இது வேதம் சொல்லி இருக்கிறது, இப்படி நடந்தால்தான் தர்மம், இப்படி நடக்கிறது வந்து தர்மம் இல்லை அதர்மம் அப்படின்னு யாருனால வந்து பிரிச்சு பார்க்க முடியலையோ, ஃபார் எக்ஸாம்பிள் துரியோதனனை எடுத்துக்கோங்க, எவ்வளவு வந்து அதர்மங்கள் செஞ்சான், அவனுக்கு பிரிச்சு பார்க்க தெரியல இல்லையா. சோ இது வந்து தர்மம், இது வந்து அதர்மம். சோ அடுத்தவங்களுடைய நாட்டை வந்து பிடிச்சு வச்சுக்கிட்டு தானே ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது, அவங்களுடைய சொத்தை அவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது, என்னென்ன அதர்ம காரியங்கள் இருக்கோ அத்தனையும் செஞ்சான். ஏன் செஞ்சான், அவன் வந்து அறியாமையிலே இருந்தான், அந்த பிரித்து பார்ப்பதற்குரிய அறிவு அவன் கிட்ட இல்லை. சோ அவனுடைய புத்தி எந்த குணத்துல இருந்தது, ரஜோகுணத்திலே இருந்தது. இன்னும் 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 அப்படின்னு பேராசையோட இருந்தான்.
சோ அகங்காரத்தோட இருந்தான். சோ அந்த புத்தி வந்து ரஜோகுணம். அடுத்தது அறியாமை மற்றும் இருள் மயக்கத்தின் கீழ். சோ அறியாமையில இருக்கிறாங்க, இல்யூஷன் இருக்கிறாங்க, இக்னரன்ஸ். அறியாமைனா இக்னரன்ஸ், இருளின் மயக்கத்தில். சோ அவங்களுடைய அறிவை வந்து யாரு எடுத்துட்டு போயிட்டா, இல்யூஷன் எடுத்துட்டு போயிடுச்சு, ஒரு மயக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, தர்மம் எல்லாம் அதர்மமாக தெரிகிறது. சோ இத வந்து நம்ம என்ன சொல்றோம், இது உடலுக்கு கேடு பிடிப்பது அப்படின்னு சொன்னா சொல்றவங்க மேல கோவப்படுறாங்க. சோ அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். சோ அவங்க மேல கோவப்பட்டு அவங்களை என்ன வேணா செய்யறாங்க, திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. இப்ப நம்ம கலியுகத்துல நம்ம பேப்பரை திருப்பி வச்சோம்னாவே, திறந்து வச்சோம்னாவே அவ்வளவு பாக்குறோம். பேப்பரை படிக்கவே வேண்டாம் அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கு. சோ அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, தர்மத்தை எல்லாம் அதர்மமாகவும் அதர்மத்தை எல்லாம் தர்மமாகவும். சோ அவங்க என்ன செய்யறாங்களோ அதெல்லாம் தர்மம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. சோ எப்போதும் தவறான வழியிலேயே முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். காலையில கோலம் போட போனா செயின் ஸ்நாட்ச் பண்ணிட்டு போயிடுறாங்க இல்லைங்களா, காலையில வாக்கிங் போனா செயின் ஸ்நாட்ச் பண்ணிட்டு போயிடுறாங்க. சோ அவங்களுடைய சந்தோஷத்திற்காக அவங்க என்ன வேணா செய்வாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் பார்த்தனை தமோ குணத்தில் இருக்கிற புத்தி அது அப்படின்னு வந்து பகவான் இங்க சொல்றார். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிங்க மாதாஜி, 33, 34, 35. Yes, Mataji. Trityaya dharayate mana prenandriya kriyaga yoga navyabhicharinya tridisa pata sattiki yayatu dharma kamartan tritya dharayate arjuna prasangena bala kankshi tridisa pata rajasi yaya swapnam payam sogam விஷாதம் மதமேவச்ச விமுஞ்சதி துர்மேதா நிர்திசா பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க வந்து 3 வகையான தீர்மானங்கள், பொருள் இயற்கையின் முறைகளிலே 3 வகையான தீர்மானங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்றாரு. சோ பிதாவின் மைந்தனே, உடைக்க முடியாதது, யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவது, மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்தது. சோ மன உறுதியோட செயல்படுகிறாங்க இல்லைங்களா. சோ அந்த நிலை எதுல எல்லாம் வந்து மன உறுதி, அவங்களை வந்து அவங்க எடுத்த முடிவிலிருந்து மாற்ற முடியாது, அவங்க செய்கின்ற யோக பயிற்சியை நிறுத்த முடியாது. சோ அவங்க மனம் வந்து மனம், வாழ்வு, புலன் இது எல்லாமே வந்து அவங்க கட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அவங்க வந்து கோஸ்வாமிகளாக்கி இருக்கிறார்கள். சோ அந்த மாதிரி மன உறுதி இருக்கு. நான் வந்து பக்தி தொண்டில் ஈடுபடுவேன் அப்படிங்கிற அந்த மன உறுதி, அதுதான் வந்து சத்வகுணத்திலே அவர்களை வைத்திருக்கிறது அப்படின்னு இங்கே பகவான் சொல்றாரு. அடுத்தது, எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. சோ எந்த மன உறுதியின் மூலம், சோ நம்மளுக்கு ரஜோகுணத்தில் இருக்கிறவங்களுக்கும் மன உறுதி இருக்கு. ஆனா அது பக்தி தொண்டின் மேல இல்ல. அது எதுல இருக்கு அப்படின்னா, தர்ம, அர்த்த, காமம், அறம், பொருள், இன்பம் இது மூணுத்தையும் அடைவதிலே, பலன்கள் மீது பற்று கொண்டு செய்கின்ற செயல்களிலே இருக்கிறது மன உறுதி. நான் இந்த வருஷத்துக்குள்ள இதை வாங்கியே தீர்வேன், இந்த வருஷத்துக்குள்ள நான் இதை அட்டைன் பண்ணியே தீர்வேன் அப்படிங்கிற அந்த மன உறுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மன உறுதி ரஜோகுணம். சோ அவங்களுக்கு எதன் மேல ஆசை, தர்மம், அர்த்த, காமம், இந்த மூணுத்து மேல, அறம், பொருள், இன்பத்து மேல மன உறுதி இருக்கு. அதுக்குள்ள இதை வந்து நான் அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்ட்டு. சோ இந்த மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. அடுத்தது, பிதாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பது. சோ இவங்களுக்கு மன உறுதி எல்லாம் கிடையாது. எப்பவும் தூங்கிட்டு இருப்பாங்க, சோம்பலா இருப்பாங்க, கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய கனவு காணுவாங்க. சோ ஒரு மயக்கத்திலேயே, ஒரு இல்யூஷன் ஸ்டேட்லயே அவங்க வந்து இருப்பாங்க. இதுக்கு மேல அவங்களால யோசிக்கவே முடியாது. அப்படிப்பட்டவர்கள் வந்து தமோ குணத்தில் இருப்பதாக இங்கே வந்து சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. யத் ததக்ரே விஷம் இவ
परिणामे मृतोपमं तत्सुखं सात्विकं प्रोक्तम् आत्मबुद्धिप्रसादजं विषयेन्द्रिय संयोगात् यत्तदग्रे मृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसं संवृतं हरे कृष्णा माताजी 36 விட்டுட்டீங்க 36 படிக்கிறேன். எஸ் மாதாஜி, எஸ் எஸ் பிரபுஜி. சுகம் தவிதானிம் திரிவிதம் ஸ்ருணுமே பரதர்ஷப அப்யாசாத் ரமதே யத்ர துக்காந்தம் ச நிகச்சதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 39 படிச்சிட்டீங்களா மாதாஜி? 39 இன்னும் படிக்கிறேன் படிங்க. பிரபுஜி. யதக்ரே சானு பந்தேச்ச சுகம் மோகனம் ஆத்மானக நித்ராலஸ்ய பிரமோதத்தம் தத் தாமசம் உதாக்ருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லைடு பாத்துக்கோங்க மாதாஜி, கொஞ்சம் படிக்கிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ். எஸ் எஸ் பாத்துக்கிறேன். வரும், அதனால கொஞ்சம் பார்த்து படிங்க. இப்போ வந்து என்ன சொல்றது, பொருளியற்கை முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சொல்லுது. 37 என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்பதுமான சுகம் சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்ப எல்லாம் வந்து நம்ம வந்து இஸ்கான்ல வந்து 3 மணிக்கே எந்திரிச்சிருவாங்க இல்லைங்களா? சோ 3 மணிக்கு நம்ம இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் இஸ்கான்ல போறோம் அப்படின்னா ஜாயின் பண்ணிருக்காங்க. ஒரு பிரபு ஃபார் எக்ஸாம்பிள் பாலாஜி பிரபுவே போய் இஸ்கான்ல ஜாயின் ஆகுறாரு சரிங்களா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவரை 3 மணிக்கு எழுப்ப சொன்னா, பிரபு நீங்க எந்திரிப்பீங்களா? பாத்தீங்களா, பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு. சொல்லுங்க மாதாஜி. எந்திரிப்பீங்களா எந்திரிக்க மாட்டீங்களா? எதுக்கு மாட்டீங்க இல்லையா? அப்ப வந்து உங்களுக்கு அது வந்து விஷமா இருக்குமா அமிர்தமா இருக்குமா? விஷமா இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு இல்ல, எல்லாத்துக்கும் தான். 3 மணிக்கு எந்திரின்னு சொன்னா ரொம்ப அது விஷமாக இருக்கும். ரெக்கார்டிங்ல இருக்கு மாதாஜி. சரியா? எல்லாத்துக்குமே தான் பிரபு. நான் உங்களை மட்டும் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனா பழக பழக அது வந்து நமக்கு வந்து ஒரு டிசிப்ளினா நம்ம வந்துருவோம் அதுக்கு இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான். எப்படி வந்து அந்த பெரிய நெல்லிக்காய் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தா நம்ம சாப்பிடுவோம். அது துவர்க்கும். ஆனால வந்து நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனா கம்பல் பண்ணி சாப்பிடு, இது ரொம்ப நல்லது, இது விட்டமின் சி எல்லாம் நிறைய இருக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு கம்பல் பண்ணி சாப்பிட வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம தண்ணி குடிச்சோம்னா இனிக்கும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் மூத்தோர் சொல்லும் முழு நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் இங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல விஷம் மாதிரி இருக்கிற ஒரு குணம் பின்னாடி அமிர்தத்தை போன்று இனிக்கும். அப்ப நம்மளுக்கு அலாரம் எல்லாம் தேவைப்படாது. நம்மளாவே நம்ம பாடியிலேயே வந்து பயாலஜிக்கல் அலாம் செட் ஆயிடும். சோ நீங்க வந்து நினைக்கிறீங்களோ இல்லையோ, அந்த உடல்ல இருக்கிற அந்த பயாலஜிக்கல் அலாம் உங்களை எழுப்பி விட்டுடும். சோ அந்த மாதிரிதான் ஒருவனை தன்னுணர்விற்கு எழுப்புகிறது. சோ அது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, யாரு அப்படின்னா அந்த சுகம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, சத்வ குணத்தில் இருப்பவர்கள் தான் அதை சுகமாக நினைப்பார்கள். சோ அவர்கள் வந்து ஆன்மீக பாதையிலே முன்னேறி செல்கிறார்கள். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ ஆரம்பத்தில் அமிர்தத்தை போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப லவ் அஃபேர் எடுத்துக்கோங்க. சோ அது வந்து புலனின்ப பொருள்களுக்கு நமக்கு எவ்வளவு இன்பத்தை கொடுக்கிறது இல்லைங்களா? சோ அந்த பொண்ணை பாக்குறோம், ஆசைப்படுறோம், கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து 2 பேரும் லவ் பண்றாங்க. சோ ஆனா அது நடக்கல. முதல்ல வந்து எப்படி இருந்துச்சு, அமிர்தமா இருந்துச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சு, அது விஷம் ஆயிடுச்சு. இப்ப அந்த மாதிரி இருக்கிற குணம் வந்து ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக இருக்கிறது. அந்த ரஜோகுணம் நம்மை வந்து அழிவு பாதைக்கு இட்டு செல்கிறது. அதன் மூலம் நமக்கு துக்கத்தையே தருகிறது அப்படின்னு நம்ம முதல்ல ஒரு ஸ்லோகத்தை பார்த்தோம். சோ அந்த பொண்ணு கிடைக்கல அப்படின்னா அவனுக்கு அது துக்கம் தானே. நான் இந்த பொண்ணு எக்ஸாம்பிளே வச்சு சொல்றேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. சில பேருக்கு பொன்னாசை, சில பேருக்கு பெண்ணாசை, சில பேருக்கு வந்து மண்ணாசை. சோ எப்படி வேணா இருக்கலாம். சோ ஆசைதான். சோ கிடைக்கலைன்னா வந்து நம்மளை வந்து அது அழிவு பாதைக்கு இட்டு செல்லும். அது வந்து ரஜோகுணத்தில் இருக்கிறது. அடுத்தது வந்து தன்னுணர்வை காண இயலாத. சோ அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்துல வந்து அவங்களுக்கு நாட்டம் கிடையாது, அது என்னன்னே தெரியாது.
அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்குமே வந்து அவங்க இல்யூஷன்ல தான் இருப்பாங்க, நிறைய தூங்குவாங்க, சோம்பேறிகளா இருப்பாங்க. சோ இந்த மாதிரியான குணம் வந்து அவங்களுக்கு தமோ குணத்திலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. இப்ப வந்து நீங்க உங்களுக்கு மார்க் போட்டு பார்த்திருந்தீங்கன்னா 18க்கு பக்கத்துல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு தம்ஸ் அப், 6க்கு பக்கத்துல இருந்தீங்கன்னா தம்ஸ் டவுன் ஆயிடுச்சு, 12க்கு அருகில் இருந்தீங்கன்னா ஓகேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, நடுவுல இருக்கு சரிங்களா கிட்டவர்கள். சோ நீங்க போட்டு பார்த்திருந்தீங்கன்னா ரிசல்ட் இதுதான். நீங்க அதெல்லாம் சொல்லணும் அவசியம் இல்லை. அடுத்தது போலாம் பிரபு. நம்ம எல்லாருமே இப்ப கிருஷ்ண பக்திக்கு வந்துட்டோம், நம்மளை நம்ம மாத்திக்க போறோம் இல்லைங்களா? எஸ் ஆர் நோ போடுங்க மாதாஜி. நானே மாதாஜி. சர்வபூதேஷு ஏனைக்கம் பாவம் அவ்யயம் நீட்சதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஜானம் வித்தி சாத்விகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன திடீர்னு 20 வந்திருக்குது நடுவுல ஸ்லோகம், நம்ம எங்கேயோ போயிட்டோம். இருக்கு மாதாஜி, அதுக்கு அடுத்த ஸ்லைடும் அதே மாதிரி தான் இருக்கு. இப்ப வந்து என்ன சொல்றாங்க இதுல அப்படின்னு பார்த்தா, எல்லோருடைய மனசிலும் பரமாத்மாவாக இதனுடைய விளக்கம் வந்து போட்டிருப்பாங்க பாருங்க மாதாஜி. பிரபு அடுத்த ஸ்லைடு போங்க. அடுத்து 33 இருக்கு மாதாஜி. 33 இருக்கா? ஆமா. நான் புக்ல இருந்து படிக்கிறேன். இங்க என்ன சொல்றது இந்த ஸ்லோகம் அப்படின்னா, வேற்றுமையில் ஒற்றுமை. சோ எந்த அறிவால நமக்கு இருக்கிற அறிவை பயன்படுத்தி எல்லா இருப்புகளிலும்னா என்ன, 84 லட்சம் உயிர்வாழிகள் இருக்கிறார்கள். சோ எல்லா இருப்புகளிலும் வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம இல்லாம வேற வேற ஸ்பீசிஸ், இது வந்து நாய் இனம், இது வந்து குரங்கு இனம், இது வந்து மனிதர்கள் இனம் இல்லைங்களா, இவங்க வந்து தெய்வங்கள் இல்லைங்களா, இப்படி எல்லாருமே வேற வேற இனங்கள், ஸ்பீசிஸ் டிஃபரன்சியேஷன் இருக்கு. ஆனாலும் நம்ம ஒரே ஒரு ஒற்றுமை இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டா, எல்லாருடைய மனதிலும் வந்து பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் அப்படின்னு யாரு பாக்குறாங்களோ, எஸ் மாதாஜி, துர்கா மாதாஜி, யூ ஆர் கரெக்ட். யார் வந்து அந்த மாதிரி பார்க்கிறார்களோ அவர்களுடைய அந்த அறிவு சத்வகுணத்திலே இருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. திருத்யா யயா தாரயதே மன பிராணேந்திரிய கிரியாகா யோகேன விசாரின்யா திருதிசா பார்த்த சாத்விகி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பிரித்தாவின் மைந்தனே, ஓ சன் ஆஃப் பிரித்தா. சோ எது செய்யத்தக்கது, எது செய்யத்தகாதது, எது பயப்படத்தக்கது, எது எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது, பிணிப்பது எது, விடுதலை செய்வது எது. சோ இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், பார்த்த ஸ்லோகமே தான் நம்மளுக்கு இப்ப வந்திருக்கு. சோ நம்ம ஆல்ரெடி நான் இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். அப்படிங்கறத யாரு வந்து அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் வந்து அவர்களுடைய அறிவு வந்து சத்வகுணத்திலே இருக்கிறது. நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அதை செய்யணும், சாஸ்திரங்கள் எதையெல்லாம் தடை செய்திருக்கிறதோ விகர்மா செய்யக்கூடாது. சோ எதுக்கு பயப்படணும், வந்து நம்ம செய்யத்தகாத செயல்கள் செய்யணும்னா நம்ம பயந்துட்டு செய்யக்கூடாது. சோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிணிப்பது எது, நம்மை வந்து இந்த உலகத்தோட பந்தப்படுத்துவது எது, நாம் செய்கின்ற செயல்கள். சோ அந்த செயல்களை வந்து நம்ம அகர்மாவாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த பக்குவம் நம்மளுக்கு வளர்ந்திருக்க வேண்டும். ஏன்னா செயல்கள் செய்யும் போது பாவங்களும் வரும், புண்ணியங்களும் வரும். அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நம்ம மறுபடியும் வந்து பந்தத்திலே மாட்டிக்கொண்டு பிறவி எடுக்க வேண்டி வரும். சோ அதனால அது வந்து பந்தப்படுத்துகிறது செயல்கள். அப்ப நம்மளுக்கு விடுதலை அளிக்கக்கூடியது எது, நம்மளுக்கு வந்து விடுதலை அளிக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், பகவானிடம் சரணடைந்து அவரிடம் பக்தி கொண்டு செய்ய வேண்டும், பக்தி யோகத்திலே நிலைத்திருக்க வேண்டும். இதுதான் வந்து நம்மை வந்து விடுதலை பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியது. சோ இந்த விவேகம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் சத்வகுணத்திலே இருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. பிரபு படிங்க மாதாஜி. 41, 42, 43, 44 4 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ब्रह्मण क्षत्रिय विशाम शूद्राणां च परन्तप
कर्माणि प्रविभक्तानि सुभाव प्रभवैर्गुणैः समोदमस्तवसौसं शान्तिर्आर्जवम् एव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म सुभावचं शौर्यं तेजो धृतिर्दाक्ष्यं युद्धे चाप्यलायनं दानम् ईश्वर भावश्च शास्त्रं कर्म सुभावचं कृषिको रक्ष्य वाणिज्यं वैश्य कर्म सुभावचं परिचार्यात्मकं कर्म शूद्रस्यापि सुभावचं. हरे कृष्ण माताजी. சோ இந்த பொருளியற்பின் அடிப்படையில் 4 வகையா வந்து பகவான் வந்து ஆசிரமங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். நம்மளுக்கு ஆறுதலே தெரியும், முதலியே 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்கள் அப்படின்னு அமைச்சிருக்கிறாரு அப்படின்னு. சோ அந்த 4 வகையான இத வந்து எதனுடைய அடிப்படையில் வந்து பிரிச்சாரு அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஒரு வார்த்தை இருக்கிறது, அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்களை வந்து பிரிச்சாரு சமுதாயத்தை, இந்த மக்களை. எதனுடைய அடிப்படையில் அவர் வந்து அப்படி பிரிச்சாரு? ஹேண்ட்ரைஸ் பண்ணுங்க. அவங்க வந்து ஜாப். இன்னும் 2 பார்ட்டிசிபென்ட்ஸ், துர்கா மாதாஜி ஜாப்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 2 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. தொழில் மாதாஜி, தொழில் அப்புறம் குணங்கள். கரெக்ட் மாதாஜி. அதுக்கு அந்த ஸ்லோகத்தோட அந்த லைன் சொல்லுங்க. லைன் தெரியலையா மாதாஜி? வர்ணாசிரம் சொல்லுவோம், ஆனா அந்த லைன் தெரியல மாதாஜி. ஸ்லோகத்துல அதனுடைய குணம்னா உங்களுக்கு தெரியும், கர்மனா சரிங்களா? குணத்தை கொண்டும் கர்மங்களை அவர் செய்கின்ற செயல்களை கொண்டும் தான் 4 வர்ணங்களாகவும் 4 ஆசிரமங்களாகவும் பகவான் பிரித்தார். நம்ம எப்படி இருந்தோம்? மிருக நிலையில் இருந்தோம். நம்மை மனித நிலையில் உயர்த்துவதற்காக பகவான் அந்த பிரிவுகளை எல்லாம் ஏற்படுத்தினார். பிறப்பின் அடிப்படையில் அவர் ஏற்படுத்தவில்லை அப்படிங்கறத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்ப வந்து அதுல வந்து ஆசிரமங்கள் என்னென்ன அப்படிங்கறத மட்டும் நம்ம பார்க்க போறோம். சோ இப்போ 42ல அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம், இந்த குணங்கள் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் பிராமணர்கள். அமைதியா இருப்பாங்க, எந்த தப்பு தண்டாலாம் செய்ய போக மாட்டாங்க, அவங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கு, தவத்திலே ஈடுபடுவார்கள், தூய்மையாக இருப்பார்கள். உள்ள தூய்மை, அப்புறம் புற தூய்மை. உள்ள தூய்மை சாண்ட் பண்றதுனால வரும். புற தூய்மை டெய்லி குளிச்சு சுத்தமான ஆடைகளை உடுத்துக் கொள்வதனால வரும். சகிப்புத்தன்மை, சோ அவங்க வந்து ரொம்ப சகிப்புத்தன்மை ஜாஸ்தினே சொல்லலாம். அதனாலதான் வந்து இப்ப நம்மள எல்லாருமே சரி நான் பேசுறேன். நேர்மையாக இருப்பார்கள், ஹானஸ்ட். சோ அறிவுடையவர்களா, நாணம் மிக்கவர்களாக இருப்பார்கள். ஞானம், பகுத்தறிவு. சோ இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இது தர்மம், இது அதர்மம் அப்படிங்கிற அந்த பகுத்தறியக்கூடிய அறிவு இருக்கும். ஆத்திகம், அவர்கள் வந்து கடவுள் நம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எல்லாம் பிராமணர்கள் அப்படின்னு பகவான் இங்க சொல்லியிருக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். சோ இந்த ஆசிரமத்துல 2வது பிராமணரை பத்தி சொல்லிட்டாரு, 2வது வந்து சத்திரியர்களை பத்தி சொல்றாரு. சத்திரியர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா சூரத்தனம், அதாவது என்ன வந்தாலும் சரி. ஒரு வந்து அவங்க போர் பயிற்சி எப்படி செய்வாங்க அப்படின்னா காட்டுக்குள்ள போவாங்க, புலியை எதிர்த்து சண்டை செய்வார்கள். அப்ப அந்த சூரத்தனம், புலியை பார்த்துட்டு பயந்து ஓடி வந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அவர்கள் சத்திரியர்களாக இருக்க முடியாது. அந்த மன உறுதியும் வலிமையும் அவங்களுக்கு இருக்கணும். புலியே வந்து நின்னா கூட 16 அடி அந்த மாதிரி புலிகள் எல்லாம் இருந்தா கூட அவங்க வந்து பயந்து போகாம அவங்க வந்து அதை எதிர்த்து போராட வேண்டும். சோ அந்த மாதிரி இருக்கணும். சூரத்தனம், வலிமை, மன உறுதி வேண்டும். வளமை, சோ அவங்க வந்து செல்வம் மிக்கவர்களாக, செல்வத்தை சேர்த்து வச்சிருப்பவர்களாக, அந்த ஒரு நாட்டை வந்து வளத்தோடு வைத்திருக்க வேண்டும். அந்த போரில் தைரியம், போர் அப்படின்னு வரும்போது நாட்டையும் மக்களையும் காக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு
போர் செய்ய வேண்டும், தைரியமாக போர் செய்ய வேண்டும், புறமிது விட்டு ஓடிடக்கூடாது. அப்புறம் கொடை வள்ளல்களாக இருக்க வேண்டும். சோ அப்ப ராஜாக்களுக்கு இந்த வேதியர்கள் அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய வேலையே வேத கல்விதான். சோ அவங்களை பராமரிக்கணும், சோ நாட்டு மக்களை பராமரிக்கணும். சோ இவங்களுக்கெல்லாம் வேலையே செய்யாம இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வேண்டிய எல்லாமே நம்ம கொடுத்துடணும். அவங்களுக்கு இருக்க காணி, நிலம், பசு இல்லைங்களா, அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே இவங்க சப்ளை பண்ணிடணும். சோ அந்த மாதிரி கொடையாளிகளாக யார் தானம்னு கேட்டாலும் அவங்க கொடுக்கணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. சோ ஆளும் தன்மை, அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாதான் சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு பகவான் சொல்றார். அடுத்தது இன்னும் 2 பேர் இருக்காங்க. யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வைசியர்கள், சூத்திரர்கள். சோ விவசாயம் யாரெல்லாம் செய்கிறார்களோ, பசுக்களை யாரெல்லாம் பராமரிக்கிறார்களோ, வியாபாரம் செய்கிறார்களோ, ட்ரேட், சரிங்களா, அந்த மாதிரி செய்யறவர்கள் எல்லாருமே வைசியர்கள் அப்படின்னு பகவான் பிரிச்சார். அப்போ கடுமையான செயல்கள், உழைப்பாளிகள், அந்த மாதிரி செய்யறவர்கள் இருக்கிறார்கள் பாத்தீங்களா, அவங்க எல்லாம் சூத்திரர்கள். இந்த 3 கேட்டகரி பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த சூத்திரர்கள் தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த கடுமையான வேலைகள் எல்லாம் செய்து அவங்க ஹெல்ப் பண்ணணும். இப்ப இதையே உழுவணும்னு வச்சுக்கோங்க. கழனி இருக்குது விவசாயிகளுக்கு, அதை உழ வேண்டும் அப்படின்னா இவங்க சூத்திரர்கள் போய் உழுது கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி 4 வகையா பிரிச்சாங்க. ஆனா இப்போ இந்த கலிகாலத்துல எல்லாருமே சூத்திரர்களாக தான் இருக்கிறோம் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதா சொல்லியிருக்காரு. எல்லாருமே சூத்திரர்கள். ஹரே கிருஷ்ணா. அடுத்ததுக்கு போலாம். படிங்க. யதப்ரவருத்திர்பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் ஸ்வகர்மனா தமப்யச்ய சித்திம் விந்ததி மானவக. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார்கிட்ட இருந்து தோன்றினார்கள்? பகவானே விதையளிக்கும் தந்தை இல்லைங்களா, அவர்தான் பீஜம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். 2 ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறார். யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, எல்லா இந்த அண்டங்கள், பிரபஞ்சங்கள் அனைத்திலும் பகவான் காற்று எப்படி பரவி இருக்கிறதோ அந்த மாதிரி பரவி இருக்கிறார். சோ அவர்தான் அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு, சோ அவர் என்ன சொல்லிட்டார், நீ உன்னோட கடமையை செய், அதுவே வழிபாடுன்னு சொல்லிட்டாரு. சோ இந்த பிராமணருக்கு என்ன கடமை? வேத கல்வி. இந்த சத்திரியருக்கு என்ன கடமை? அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த வைசியருக்கு என்ன கடமை? விவசாயம், ட்ரேட், பசுக்களை பராமரித்தல். இந்த சூத்திரருக்கு என்ன கடமை? அந்த இவங்க 3 பேருக்கும் தொண்டு செய்வது, கடுமையான வேலைகளை செய்து கொடுப்பது. சோ உங்களுடைய கடமைகளை செய்து கொண்டே பகவானை வழிபடுவதன் மூலமாக இந்த கடமையிலிருந்து தவறக்கூடாது. தவறாமல் அந்த கடமைகளை சரிவர செய்து கொண்டே நம்ம பகவானை வழிபட்டோம் என்றால் ஒரு பக்குவத்தை அடைய முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. சோ நம்முடைய புலன்களின் அதிபதி ரிஷிகேஷன். சோ இந்த ரிஷிகேஷனை வழிபடுவதால் அவர்தான் நம்மை இந்த ஒவ்வொரு செயலிலுமே ஈடுபடுத்துகிறார் அப்படின்னு நினைக்கணும். சோ இந்த அறிவு நமக்கு ஒரு பக்குவத்தை கொடுக்கும். இந்த அறிவினை வச்சுக்கிட்டு நம்ம இந்த விடுதலை அடைந்து போவதற்கு, இந்த பௌதீக வாழ்க்கையில் இருந்து விடுதலை அடைந்து போவதற்கு நாம் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் சுபாவ நியதம் கர்ம குர்வன் ஆப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். சோ ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவது இல்லை அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த யானையினால இந்த மரத்தை ஏற முடியுமா? இதனுடைய இயல்பு அது ஏறுறதுக்கு தடையாக இருக்கும் இதனுடைய இயற்கை.
சோ இதுல வந்து யார் வந்து மரம் ஏறுறதுல வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? சோ அவங்க இயல்புகளுக்கு ஏற்ப அவங்க செய்கின்ற செயல்களுக்கு ஏற்பதான் வந்து கடமைகளும் வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒருத்தரோட கடமைய இன்னொருத்தர் பர்ஃபெக்டா பண்றது கூட வேண்டாம், அது கூட தப்புதான். உன்னோட கடமை என்னவோ அத நீ வந்து கொஞ்சம் அப்படி இப்படி செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா நீ உன்னோட கடமையா மட்டும்தான் செய்யணும். அடுத்தவங்களோட கடமைய பர்ஃபெக்டா செஞ்சாலும் அது தப்புதான் சொல்றாரு பகவான். ஒரே ஒரு எக்ஸாம்பிள், அவர் என்ன சொன்னார்? அர்ஜுனர் ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நான் வந்து போர் புரிய மாட்டேன், அந்த 5 ரீசன் சொன்னார் இல்லைங்களா? மயக்கம், இன்பமின்மை, அப்படி இப்படி எல்லாம் 5 சொன்னார். இதெல்லாம் சொல்லி நான் வந்து போர் செய்ய மாட்டேன், நான் வந்து காட்டுக்கு போறேன். அப்போ சத்திரியருடைய கடமை நாட்டை காப்பது, மக்களை காப்பது. அதை விட்டுட்டு வில்லேந்தி போர் செய்யாமல் சத்திரியருடைய கடமையை விட்டுவிட்டு நான் வந்து ஒரு சன்னியாசியோட கடமை தவம் செய்வது, அந்த கடமையை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லும்போது பகவான் என்ன சொன்னார்? உன்னால் எல்லாம் முடியாது அர்ஜுனா, உன்னால அது முடியாது. உன்னுடைய இயற்கை என்ன அப்படின்னா, உனக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னா நாடாள வேண்டும், போர் செய்ய வேண்டும் அப்படின்றத வலியுறுத்தினார். சோ அதை நீ செஞ்சா அதுல வந்து வெற்றியும் கிடைக்கலாம், தோல்வியும் கிடைக்கலாம். அதை பத்தி நீ கவலைப்படக்கூடாது, அதை நீ பர்ஃபெக்டா செய். ஆனா வேதியரோட கடமை, ஒரு சன்னியாசியோட கடமை வந்து தவம் செய்யறத போய் நீ பர்ஃபெக்டா செய்யறேன்னு சொல்றியே, அது பர்ஃபெக்டா செஞ்சாலும் நீ வந்து பாவத்திற்கு உள்ளாவாய், உன்னுடைய கடமையிலிருந்து தவறியவனாவாய். சத்திரியன் அப்படிங்கிற கடமையிலிருந்து தவறிவிட்டார், அப்ப உனக்கு பாவமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ நம்முடைய இயற்கைக்கு ஏற்ப நமக்கு என்ன விதிக்கப்பட்டு இருக்கிறதோ கடமை, அந்த கடமையை செய்வதனால் நமக்கு வந்து பாவ விளைவுகள் ஏற்படுவது இல்லை, அதனால் நாம் பாதிக்கப்பட மாட்டோம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு கிளீனா சொல்லுது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। असक्त बुद्धि सर्वत्र जिदात्मा विगिद स्पृगागा नैष्कर्म्य सिद्धिं परमां संन्यासेनाधिगच्छति। हरे कृष्ण माताजी। சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக பக்குவமான நிலையை அடைகிறான். சோ யார் வந்து சுய கட்டுப்பாடோட தன்னுடைய புலன்களை கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க, யாரு? கோஸ்வாமிகள். அவங்களுக்கு எதனாவது பற்று இருக்கிறதா? நம்ம புகழ்ந்தாலும் பேசாமதான் இருக்காங்க, அவரை பத்தி இகழ்ந்து சொன்னாலும் பேசாமதான் இருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த புத்தரோட எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொன்னேன். சோ அவங்களுக்கு எதுலையுமே பற்று, எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் அப்படின்னு எல்லாம் வந்து பற்று கிடையாது. ஒரு வாசலுக்கு போய் நிப்பாங்க, ஒரு இல்லறவாசியினுடைய ஒரு குடும்பத்தினுடைய வாசலுக்கு போய் பிச்சாந்தேகி அப்படின்னு நிப்பாங்க. எவ்வளவு நேரம் நிப்பாங்க? ஒரு பசுமாட்டில் இருந்து பால் கறக்கக்கூடிய நேரம் வரைக்கும் நிப்பாங்க. யாருமே வெளியில வந்து பார்க்கலையா, அடுத்த வீட்டுக்கு போயிடுவாங்க. சோ இந்த மாதிரிதான், கொடுத்தாலும் சரி கொடுக்கலைனாலும் சரி அவங்க மனசு வந்து ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா நம்மளுக்கு அப்படி கிடையாது இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஒரு பற்று இல்லாமல், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற பற்று இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒரே மரத்தடியில அந்த சன்னியாசிகள் வந்து தங்க மாட்டாங்க. ஏன்னா ஒரே மரத்தடியில, இந்த மரத்தடியில நல்லா காத்து வருது, நாளைக்கும் இதே மரத்தடியில வரலாம் அப்படிங்கிற பற்று அவங்களுக்கு இருக்காது. அந்த பற்றுக்கு பயந்துட்டு அவங்க வந்து அடுத்த மரத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா அது மேல கூட பற்று வந்துடக்கூடாது அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு. மெட்டீரியல் டிசைர்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது, எனக்கு வேண்டாம். இந்த மெட்டீரியல் டிசைர்ஸ் எல்லாமே நம்ம பந்தப்படுத்தக்கூடியவை, எல்லாமே அசத், தற்காலிகமானது. சத் அப்படிங்கிறது பகவான் ஒருத்தர் தான், பகவானுக்கும் நமக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் மட்டும்தான். சோ பகவானை, சத்தை மட்டும் நாம் நாடி செல்வோம், அசத்தை நாம் வந்து விலக்கி வைப்போம் அப்படின்னு யார் வந்து புறக்கணிக்கிறார்களோ, அந்த மாதிரி துறவை, அந்த தியாகத்தை வந்து பயிற்சி செய்கிறார்களோ அவர்கள் வந்து கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை அடைகிறார்கள். அவர்களுக்கு பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது, அவர்கள் செய்வது எல்லாமே அகர்வமா. அந்த பக்குவ நிலையை வந்து அவர்கள் வந்து அடைகிறார்கள் அப்படி இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. ஹரே கிருஷ்ணன். அடுத்தது हरे कृष्ण माताजी। ब्रह्म भूत प्रसन्नात्मा न सोसति न कांक्षति सम सर्वेषु भूतेषु मत भक्तिं लभते पराम। हरे कृष्ण माताजी। 49 இல்லையா பிரபு? இல்ல மாதாஜி. இல்லையா?
என்னோடது கொஞ்சம் வேற மாதிரி. 49 தான் படிச்சுட்டாங்களே மாதாஜி. அசக்த புத்தி சர்வத்ர. நம்ம எல்லாமே வந்து பகவானுடைய அங்க உறுப்புகள். சோ நம்ம வந்து அவருடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ பகவான் அப்படிங்கிறவர் மட்டும்தான் அனுபவிக்கக்கூடியவர், என்ஜாயர். சோ நம்ம வந்து 5.29ல படிச்சோம் இல்லைங்களா? போக்தாராம் யக்னதவசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம். அந்த ஸ்லோகம் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். சோ அவர் மட்டுமே வந்து அனுபவிப்பாளர் அப்படிங்கிறதை வந்து நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். இதுதான் வந்து துறவு. இது 4.9க்கு சொல்ல வேண்டிய விளக்கம் இது. அதை நான் இப்ப சொல்லிட்டேன். இப்ப இந்த ஸ்லோகம் மாதாஜி படிச்சுட்டீங்களா? 54 படிச்சுட்டீங்களா? படிச்சுட்டாங்க மாதாஜி. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் பிரம்மபூத பிரசன்னாத்மா. சோ தெய்வீகமாக நிலை பெற்றவன் யாருக்கு வந்து அந்த பக்குவ நிலையை அடைந்து விட்டார்களோ, அந்த 49 ஸ்லோகத்துல சொன்னீங்கன்னா நம்ம எல்லாமே பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ், பகவான் மட்டும்தான் அனுபவிப்பாளர் அப்படிங்கிற அந்த பக்குவம் யாருக்கு வந்து இருக்கிறதோ அதுல வந்து நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து, சோ தன்னுடைய மனதுக்குள்ளே பகவான் இருக்கிறார், பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் அப்படிங்கறத உணர்ந்து அவனுடைய மனம் உள்ளம் எல்லாமே டாப் டு பாட்டம் எல்லாமே வந்து இன்பமயமாகிறது, ஆனந்தமயத்திலே இருக்கிறான். அவன் எதுக்குமே வந்து கவலைப்படுவதில்லை. எது செய்தாலும் அது பகவான் செய்கிறார். இன்பம் கொடுத்தாலும் துன்பம் வந்தாலும் என்னனாலும் சரி இது பகவான் கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு வந்து ஏத்துக்கிறாரு. சரி, இதை அடைய வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து எதுவுமே வந்து விரும்புவது கிடையாது. எல்லா உயிர்வாளிகள் இடத்திலும் சமமாக இருக்கிறார்கள். இங்க பாருங்க, எல்லா உயிர்வாளிகள், நிறைய உயிர்வாளிகள் இருக்கிறார்கள். ஆனா இந்த துறவி எல்லாரோட மனசுலயும் வந்து பகவான் இருக்கிறார் அப்படின்னு தான் பாக்குறார். இது சிங்கம், புலி, இது பறவை அப்படிங்கிற அந்த இதெல்லாம் வந்து அவருக்கு கிடையாது. டிஸ்கிரிமினேஷனே கிடையாது. இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவர்கள் தூய பக்தி தொண்டை அடைகிறார்கள், தூய பக்தி தொண்டு செய்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. சோ அவர்களுடைய புலன்கள் எல்லாமே பல் பிடுங்கப்பட்ட பாம்புகள். அந்த புலன்களை வைத்துக் கொண்டு அவர்கள் வந்து புலன்கள்னால அவர்கள் வந்து பயப்பட தேவை இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அதனாலேயே அவர்கள் வந்து இந்த இன்பத்தை அடைய முடிகிறது, இந்த தெய்வீகமான நிலையை அடைய முடிகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தியா மாமபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்பதக ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தனந்தரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம ஏட்டுக்கல்வி, நம்ம அதை வந்து புக்ல படிச்சு பகவானை வந்து தெரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாதுன்னு தான் சொல்லணும். இப்ப வந்து ஸ்விம்மிங் கத்து தராங்க, ஒரு புக்கு கொடுத்துட்டு இதை படிங்க, தரையிலேயே படிச்சுட்டு நீச்சல் அடிங்க, இந்த கையை வச்சு இப்படி, இந்த கையை வச்சு இப்படி, இந்த காலை வந்து மேலே கீழே அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வாரம் உங்களுக்கு ஒரு வாரம் இப்படியே அடிச்சுட்டே இருங்க, அடுத்த தடவை அடுத்த வாரத்தை 10 நாள்ல உங்களுக்கு சர்டிபிகேட் வந்துரும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் ஏட்டு கல்வியினாலே வந்து பகவானை அடைய முடியாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக அன்பாக பக்தியோடு பத்திரம் புஷ்பம் பழம் தோயம், ஒரு சிறு இலையோ ஒரு பூவோ ஒரு காயோ இந்த மாதிரி ஒரு கனியோ ஒரு டம்ளர் தண்ணியோ சரியா, அந்த மாதிரி யார் வந்து பக்தியோடும் நம்பிக்கையோடும் செய்கின்றார்களோ அந்த பக்தி தொண்டுக்கு மட்டுமே வந்து பகவான் வந்து கட்டுப்படுகிறார். அப்பதான் பகவானை வந்து உள்ளபடி நம்ம வந்து உணர்ந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது, சோ பகவான் யார், நமக்கும் பகவானுக்கும் என்ன உறவு அப்படிங்கறது எல்லாம் நம்ம எங்க போகணும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அந்த பக்தியினால தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பகவானுடைய திருநாட்டிற்குள் நமக்கு என்ட்ரி விசா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. சோ இது வந்து யூனிவர்சிட்டிக்கு போய் டிகிரி வாங்குறதுனால பக்தி கொண்டு வராது. நம்ம பக்தி கொண்டை வந்து செய்யணும், பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யணும். அதனாலேயே வந்து ஒருவனை வந்து தகுதி உள்ளவனாக ஆக்கிக் கொள்ள முடியும். சோ இத வந்து இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு வலியுறுத்துகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வ கர்மான் அபி சதா
कुर्वनो मत् व्यभाश्रयत मत् प्रसादात् अवाप्नोति சாஸ்வதம் பதம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அடிபட்ட இடத்தை அடைகிறான். அவன் இதே உலகத்துல இந்த பௌதிக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவன் எல்லா செயல்களிலும் அவன் ஒரு ஆபீஸுக்கு போலாம், ஒரு இல்லறத்துல இருப்பவனா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அவனுடைய கடமைகளை அவன் செய்து கொண்டே இருக்கிறான். ஆனா அவன் என்ன பண்றான்? டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் அதை ரொம்ப பக்தியோடையும் அன்போடையும் நம்பிக்கையோடையும் உறுதியோடையும் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அந்த தூய பக்தன் யாருடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கிறார்? பகவானுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள் இருக்கிறார். சோ பகவானுடைய காஸ்ட்லெஸ் மெர்சினால அவர்கள் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறார்கள். சோ அந்த மாதிரிதான் பிரபுபாதா இல்லைங்களா? அவர் ஒரு பியூர் டிவோட்டி. சோ பகவானுடைய பாதுகாப்பின் கீழ் இவ்வளவு 108 ஆலயங்களை நிர்மாணித்து, அதுவும் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள, ஒரு ஷார்ட் பீரியட்ல யாருனால பண்ண முடியும் இல்லைங்களா? சோ ஒரு பகவானுடைய கருணையினாலேயே ஸ்ரீல பிரபுபாதா இப்படிப்பட்ட ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தினார். சோ பகவானுடைய கருணை அவர் மேல இருந்தது, அவருடைய பாதுகாப்பு இருந்தது. சோ இதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மச்சித்த சர்வ துர்கானி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அதசேத்வம் மகங்காரான் தஸ் ரோஷ்யசி வினாங்ஷசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், சோ பகவானை பற்றி எப்படி எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம். கேசியில கிருஷ்ண கர்மம் எப்படி செய்வது அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தோட கடைசியில நான் உங்களுக்கு வாசிச்சு காமிச்சேன். சோ அந்த மாதிரி என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், எனது கருணையின் மூலம் பகவானுடைய கருணை நமக்கு இருந்தா கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். சோ இது ஒரு சம்சார சாகரம். இந்த கட்டுண்டு கிடக்கிறோம் நம்ம எல்லாமே கண்டிஷன்டு சோல்ஸ், 3 குணங்களால் கட்டுண்டு கிடக்கிறோம். சோ மெட்டீரியல் டிசையர்ஸ் நம்மளுக்கு நிறைய இருக்கிறது, சென்ஸ் கிராட்டிபிகேஷன் எல்லாமே நம்மளுக்கு இருக்கிறது, அதன் மூலம் செயல்களை செய்கின்றோம். அதனால நம்மளுக்கு நிறைய இன்பங்களும், இன்பம் கொஞ்சம், துன்பம் நிறைய. சோ இந்த மாதிரி இன்பம் துன்பம் இன்பம் துன்பம் அப்படின்னு நம்ம மாறி மாறி அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். அதை கர்மங்கள் செய்யும் போது நமக்கு நிறைய தடங்கல்கள் எல்லாம் வருகிறது. சோ இந்த மாதிரி பகவானுடைய கருணை நமக்கு இருந்தா இந்த தடங்களை எல்லாம் நம்ம கடந்து விடலாம். ஆனால் அந்த உணர்வு இல்லாமல் பகவான் மேல அந்த நம்மளுடைய எண்ணங்களை, நம்முடைய எல்லாத்தையுமே பகவான் மேல நிலைநிறுத்தி இருக்கணும். அந்த மாதிரி உணர்வு இல்லாம இருந்தா, நான் செய்கிறேன், எனது, நான் எனது அப்படிங்கிற அந்த ஃபால்ஸ் ஈகோ நம்ம கிட்ட இருந்தா, பகவான் சொல்றதை நம்ம கேட்காம நம்ம செயல்பட்டா நமக்கு அழிவு உறுதி அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானாம் இருத்தேசேர்ஜுன திஷ்டதி பராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுதற் கடவுளே வழிநடத்துகிறார். அப்போ நம்மளுடைய இந்த உடல் அப்படிங்கிறது ஒரு இயந்திரத்தோடு ஒப்பிடப்படுகிறது. சோ இந்த இயந்திரம் செயல்படுகிறது. யார் செயல்படுத்துகிறார் அப்படின்னா பகவான் தான் நம்ம மனசுக்குள்ள இருந்து, பரமாத்மாவாக இருந்து இதை செயல்படுத்துகிறார். உயிர்வாழிகள் எல்லாமே ஒரே மாதிரி, இப்ப மனுஷ ஜென்மம் எடுத்துக்கோங்க, எல்லாரும் ஒரே மாதிரிதான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குள்ளேயும் வேறுபாடுகள் இருக்கிறது. இப்ப வண்டிகளே எடுத்துக்கோங்க, கார், 2 விதமான கார் இருக்கு. ஒரு கார் ஃபாஸ்டா போகுது, இன்னொரு கார் ஸ்லோவா போகுது. ஏன் அப்படின்னு கேட்டா அதே மாதிரிதான் இதுவும், சரிங்களா? காரில் இருப்பவனை விட அந்த ஸ்லோவாக செல்லக்கூடிய கார்ல இருக்கிறவன் ஸ்லோவா பயணிக்கிறான், ஃபாஸ்டா போகக்கூடிய கார்ல இருக்கிறவன் ஃபாஸ்டா பயணிக்கிறான். அந்த மாதிரிதான் நம்ம எந்த உடலுக்குள்ள இருக்கிறோமோ அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி, அந்த இயந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி பகவான் நம்மை வழிநடத்துகிறார். ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரம், அதில் அமர்ந்துள்ள உயிர்வாழிகள், அவர்களுடைய பயணங்கள்,
அதை வழிநடத்துவது யார்? பகவான். அவங்க மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மா. சோ அப்ப நம்ம எல்லோருமே யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா பகவானுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறோம். சோ அவரை சரணடைவதுதான் நம்முடைய முழு முதல் கடமை, நம்மளுடைய கடமை அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। तमेव शरणं गच्छ सर्वभावेन भारत तत्प्रसादात् परां शान्तिं स्थानं प्राप्स्यसि शाश्वतम्। हरे कृष्ण माताजी। பரதவழி தோன்றலே, சோ அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. சோ மனசுல பரமாத்மாவாக இருக்கிறாரு இல்லையா, அவர்கிட்ட 100% கொஞ்சம் கூட சந்தேகமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அவர்கிட்ட சரணடைஞ்சிடணும். இங்க பாருங்க, ஜெகநாதர் இருக்கார் இல்லைங்களா, இவர் யார் அப்படின்னா அந்த மன்னர் என்ன பண்றாரு, இவர் வந்து கூட்டி பெருக்கிறாரு. நீங்க அந்த யாத்திரையின் போது பாருங்க, இப்ப வரப்போகுது இல்லைங்களா ஜெகநாதர் யாத்திரை. அப்ப பாத்தீங்கன்னா தங்க அந்த என்ன சொல்றது ஸ்வீப் பண்ணுவாரு. அந்த இந்த ப்ரூம் ஸ்டிக்கை வச்சுட்டு தங்கத்திலேயே செஞ்சது அதையெல்லாம் வந்து சுத்தப்படுத்துவார். பேரை சுத்தி வந்து அவர் வந்து சுத்தப்படுத்துவார். அது அவங்களுடைய கடமையாக நினைக்கிறார்கள். சோ நம்ம வந்து பகவான் கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டாங்க அவங்க எல்லாருமே. சோ அந்த மாதிரி சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீகமான அமைதியும் நித்திய இடமும் நம்மளுக்கு கிடைக்கும். சோ மனசெல்லாம் அமைதி நிறைஞ்சிருந்தா, நம்மளுக்கு வந்து பகவான் மேல பற்று இருந்தா நம்ம வந்து பகவானுடைய திருநாட்டை அடையலாம். சரணடைதல் அப்படிங்கிறது பகவானே நான் வந்து சரணடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சரணடைதல் கிடையாது. நமக்கு சுத்தமான மெட்டீரியல் டிசையர்ஸ் இருக்கக்கூடாது. எல்லா உயிர்வாளிகளையும் சமமாக பார்க்க வேண்டும். சென்ஸ் கிராட்டிபிகேஷன், நம்முடைய புலனின்பங்களை எல்லாம் வந்து நாம் விட்டு இருக்க வேண்டும். சோ அதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்கு அப்போ, சரிங்களா? அது வரைக்கும் நம்ம பக்தி பண்ணாம இருக்கக்கூடாது. அப்பவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். இப்ப பண்ணாதான் அப்பமா வரும். சோ அந்த பக்தியை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். சோ யாரையும் வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது. பகவான் வந்து தெய்வீக குணங்கள் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே 3 ஸ்லோகத்துல சொன்னாரு. சோ அந்த குணங்களை எல்லாம் வந்து நம்ம விருத்தி செய்து கொண்டால் கண்டிப்பாக நம்ம வந்து சரணடைந்து விடுவோம் பகவானிடம். அதுதான் உண்மையான சரணடைதல். சோ அந்த மாதிரி நம்ம சரணடையும் போது பகவான் நம்மளுக்கு வழிகாட்டுவார், அவருடைய திருநாட்டுக்கு அழைத்துக் கொள்வார். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। इति तेजानम् आख्यादं कुख्यात् कुख्यधरं मया विमृश्य यदैत् तशेषेण यदौच्यसि तदा गुरु। हरे कृष्ण माताजी। இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். சோ முக்கியம் இல்லைங்களா, அந்த ஞானத்தை உனக்கு நான் இப்ப இருக்கிறேன். ரகசியத்தை காட்டிலும் ரகசியமானது. ஏன் வந்து அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார்? அவருக்கு வந்து பகவான் மேல பொறாமை இல்லை. காட்லி நேச்சர்ட் பர்சன், சாஃப்ட் கேரக்டர். சோ இது எல்லாமே பகவானுடைய நண்பன், பகவானுடைய சீடன், பகவானுடைய பக்தன். சோ அதனால உனக்கு நான் இந்த ரகசியத்தை காட்டிலும் ரகசியமான ஞானத்தை வந்து உனக்கு சொல்லி இருக்கிறேன். இதை வந்து முழுமையாக கவனமாக சிந்தித்து இதை பத்தி நீ வந்து யோசி. கடைசியா என்ன சொல்லிட்டார் பாருங்க, இவ்வளோ ஸ்லோகங்கள் சொல்லிட்டு 17, 18வது சாப்டர்ல வந்து என்ன சொல்லிட்டார்? முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்ட்டாரு. டெசிஷன், நவ் த பால் இஸ் இன் யுவர் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ டிசைட் பண்ணுன்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து யாரையுமே இப்ப கட்டாயப்படுத்தல. பகவான் நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு சிறு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரத்தை வந்து நாம் தவறாக பயன்படுத்துவதனால்தான் நம்ம வந்து துன்பத்திலே மாட்டிக்கொள்கிறோம். அதை சரியான பாதையிலே வந்து அந்த சுதந்திரத்தை வந்து நாம் பயன்படுத்தினோம் என்றால் நமக்கு வந்து துன்பங்கள் இருக்காது. அப்படியே துன்பம் வந்தாலும் அது துன்பமா நமக்கு தெரியாது. நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதுக்கு நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அதை வந்து கேபிடிசியா எடுத்துட்டு போயிடுவோம். அது நம்ம வந்து பாதிக்காது, மன உளைச்சலுக்கு உள்ளாக்காது. சோ இவ்வளவும் சொன்னவர் இப்போ நீ செய்ய விரும்புவதை செய் அப்படிங்கிறாரு. யதேச்சசி ததா குரு அப்படின்றாரு. விரும்புவதை செய் அப்படின்னு அர்த்தம். சோ இவ்வளவும் சொல்லிட்டு அவர்கிட்ட நீ டிசைட் பண்ணு அப்படின்னு. சோ அதே மாதிரிதான் அவர் நம்ம இந்த ஜீவாத்மாக்கள் கிட்ட அந்த கொடுத்திருக்கிறார் பாத்தீங்கன்னா, அந்த சுதந்திரத்தில் வந்து அவர் என்னைக்குமே தலையிடுவது கிடையாது.
ஆனா ஏதாவது ஒரு தப்பு செய்யும் போது அவர் இடித்துரைக்கிறார் உள்ள இருந்து, நீ செய்யறது தப்பு அப்படின்னு அவர் நம்ம மனதில் வந்து நம்ம ஆத்மா கிட்ட சொல்றார். ஆனா நம்ம அதையும் மீறி நம்ம வந்து தப்பு செய்யறோம். அது கண்டுக்கிறது இல்ல, அதை இக்னோர் பண்ணிடுறோம். அவர் சொல்றத வந்து கேட்கறது இல்ல நம்ம. அதனாலேயே நம்ம வந்து சிக்கலிலே மாட்டிக்கொள்கிறோம், துன்பங்களை அனுபவிக்கின்றோம். சோ அந்த சுதந்திரத்தை அவர் தலையிடுவதில்லை அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிகிறது. ஹரி हरे कृष्ण माता जी। मन्मना भव मत भक्तो मत्याजी माम नमस्कुरु मामे वैश्यसि सत्यम दे प्रतिजाने प्रियोसि मे। हरे कृष्ण माता जी। இந்த ஸ்லோகம் எவ்வளவு முக்கியமானது பாருங்க. பகவானே இந்த ஸ்லோகத்தை பகவத்கீதையில 2வது தடவை சொல்றார். ஆல்ரெடி நம்ம படிச்சுட்டோம் இல்லைங்களா? இதுக்கான விளக்கமும் நமக்கு தெரியும். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இந்த ஸ்லோகம் முன்னாடி படிக்கும் போதே கூட நான் சொன்னேன், இதே ஸ்லோகத்தை பகவான் இன்னொரு தடவை சொல்வார் அப்படின்ட்டு. சோ அது என்ன, எப்படி வந்து நம்ம பக்தி செய்யணும் அப்படிங்கறது வந்து இங்க வந்து சொல்றார். எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பகவான் நம்மளுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கிறார். நீ கண்டிப்பா வருவேன், நான் சொல்ற இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா நீ என்கிட்ட வந்துருவே அப்படிங்கிற. எப்போதும் என்னை பற்றி நினைத்து அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். எப்படி ஒரு காதலியை காதலன் நினைத்து கொண்டிருக்கிறானோ, ஒரு காதலனை காதலி நேரம் நினைச்சிட்டு இருக்காங்களோ, அந்த மாதிரி பகவானை நினைச்சது. இல்ல ஒரு யங் மதர் தன்னோட குழந்தைக்கு ஆபீஸ் போயிட்டாங்க, இப்ப லீவ் எல்லாம் முடிஞ்சு ஆபீஸ் போயிட்டாங்க, ஆனாலும் குழந்தை பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க. அம்மா இந்தியா குழந்தை தூங்கி இருப்பானா, முடிச்சிட்டு இருப்பானா, பால் குடிச்சிருப்பானா அப்படின்ட்டு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி பகவானை பற்றி நினைத்து கொண்டிருக்க வேண்டும். என்னுடைய பக்தனாக ஆகி எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு பகவானே சரணடை சொல்ல போறார். அடுத்த ஸ்லோகத்துல சொல்வார். சரிங்களா? சோ ஏன்னா எல்லாமே இவருக்குள்ளேயே அடக்கம். சோ தனித்தனியா ஒருத்தரையும் கைக்கு தனியா காலுக்கு தனியா சாப்பாடு கொடுக்க வேண்டாம். நம்ம வயிற்றுக்கு கொடுத்தா போதும், வேருக்கு தண்ணி ஊத்தினா போதும், அது எல்லாத்துக்குமே வந்து சமமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படும். சோ எல்லாரையும் நம்ம வந்து வணங்குறதுக்கு சமம் அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ அந்த டெமிகாட் வர்ஷிப்ல நம்ம பார்த்தோம். சோ பகவானை சரணடைந்து உன்னோட வணக்கங்களை எனக்கு சமர்ப்பி அப்படிங்கிறாரு. சோ இந்த மாதிரி நீ செய்யறதுனால நீ என்னை வந்து அடைவாய், இதுல சந்தேகமே வேண்டாம். நீ வந்து என்னுடைய பிரியமான நண்பன், சோ என்னுடைய இன்டிமேட் ஃப்ரெண்டு. சோ அதனால வந்து உனக்கு நான் இந்த சத்தியத்தை நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு பகவான் வந்து சொல்லியிருக்கிறார் இந்த ஸ்லோகத்துல. சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். நீங்க இதை படிச்சு வச்சுக்கோங்க. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவை ஷரி சத்யந்தே பிரதிஜானே பிரியோஸ்மே. ஹரே கிருஷ்ணா. அடுத்த हरे कृष्ण माता जी। सर्व धर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज अहं त्वां सर्व पापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचग। இதுதான் என்ன ஸ்லோகம்? சரணாகதி தத்துவத்தை விளக்குகின்ற அந்த சாராம்சம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஸ்லோகம். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பஜ அகம் த்வாம் சர்வ பாவேப்யோ மோட்சயிஷ்யாமி மா சுசக. சோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். சோ எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து, சோ எந்த தர்மமும் நீ செய்ய வேண்டாம். தர்மம் அப்படின்னா நம்மளுடைய வழிபாடுகள் எல்லாம் வேற வேற இல்லைங்களா? நம்ம ஒரு சமயம் ஒரு மாதிரி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். அதை எல்லாமே விட்டுடு, என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. ஏன்னா எல்லாருமே இவருக்குள்ளேயே அடக்கம். சோ அதனால ஆதியும் அந்தமும் எல்லாமுமே இவர்தான். சோ இவரிடம் மட்டுமே சரணடைவாயாக, என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கின்றேன். சோ நம்ம இத்தனை ஜென்மத்துல என்னென்ன பாவங்கள் செய்து மூட்டையா வச்சிருக்கோமோ அத்தனை பாவங்களையும் வந்து தீயிலே பட்ட தூசியாக ஒண்ணுமே இல்லாம செஞ்சிடுறேன், பயப்படாதே அப்படிங்கிறாரு. அப்போ நமக்கு பகவான் மேல எவ்வளவு வந்து நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையோட பகவான் கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவர் வந்து எல்லாத்தையுமே அவர் வந்து பார்த்துக்குவார், எல்லாமே அவர் பார்த்துக்குவார், எல்லாமே அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். சோ இதுதான் சரணாகதி தத்துவத்தை சொல்கின்ற அந்த ஸ்லோகம் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्ण माताजी। इदं ते नादभस्काय न भक्ताय कदाचन न सा शुश्रूषे शवेकवाच्यं न च मां योप्य सूयति। இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாத யாருக்கெல்லாம் இந்த ஞானத்தை சொல்லக்கூடாது. இந்த ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் சொல்லி இருக்கிறேன், நீ எனக்கு பிரியமான நண்பன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவரே இதை யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் பேர்த்த சொல்றாரு. யாரு அப்படின்னா ஞானம் இல்லாதவர்கள், தவம் இல்லாதவர்கள், பக்தி இல்லாதவர்கள், பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்கள், பகவான் மேல பொறாமையோட இருக்கிறவர்கள், இந்த மாதிரியான மனிதர்களுக்கு நாம் ஒருபோதும் அவரை பற்றி விளக்கக்கூடாது அப்படின்னு இத நம்மளுக்கு சொல்றார், வலியுறுத்தி சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. हरे कृष्ण माताजी। या इदं परमं गुह्यं मत् भक्तेष्वभिधास्यति भक्तिं मयि परां कृत्वा मामे वैश्य संशयः। हरे कृष्ण माताजी। இந்த பரம ரகசியத்தை யாருக்கு சொல்லக்கூடாதுன்னு சொன்னார் இல்லைங்களா? இப்ப என்ன சொல்றார் பார்க்கலாம். இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். இப்போ என்னண்டி பிரபு இல்லைங்களா? அவர் இப்போ பக்தர்கள் நம்மளை எல்லாம் ஒன்னா சேர்த்து இப்போ எவ்வளவு பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி இல்லைங்களா, எத்தனை குரூப் எல்லாம் என்னென்ன லாங்குவேஜ்ல இந்த பக்தி தொண்டை பற்றி சொல்லிட்டே வர்றாங்க. அந்த மாதிரி என்னண்டி பிரபுவோட முயற்சியினால இது எல்லாமே பெரிய அளவுல நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பக்தி யார் விளக்குகிறாங்க. காலையில பார்த்தா ததீஸ்ரீ மாதாஜி ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ் எடுக்கிறாங்க. டெம்பிள்ல என்னண்டி பிரபு ஸ்ரீமத் பாகவதம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்ல ஒரு டீச்சர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு ரகசியத்தை, பகவானை பற்றிய ரகசியத்தை விளக்குபவர்களுக்கு அவங்க என்ன செய்யறாங்க? தூய பக்தி தொண்டு செய்கிறார்கள். அவர்கள் செய்கின்ற பக்தி உறுதிப்படுத்தப்படுகிறது. அவர்கள் நிச்சயமாக பகவானையே சென்று அடைவார்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல யார் யாரெல்லாம் ஆச்சாரியர்கள், நம்மளுடைய ஆச்சாரியர்கள் ராமானுஜாச்சாரியார் என்ன பண்றார்? அவருடைய குரு என்ன சொன்னார்? இந்த ரகசியத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். உடனே இவர் என்ன பண்ணார்? போய் கோயில்ல அந்த மதில் சொன்னாரு ஏறி நின்று எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லி ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு அந்த 8 எழுத்து மந்திரத்தை சொல்லிட்டார். உடனே என்ன சொன்னார் அவருடைய குரு? நீ நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு சொல்லிட்டார். உடனே இவர் என்ன சொல்றார்? நான் ஒருத்தன் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, இவங்க அத்தனை பேரும் சொர்க்கத்துக்கு போவாங்க, பகவானிடம் செல்வார்கள், நான் ஒருத்தன் நரகத்துக்கு போனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டார். அப்படிப்பட்டவர் தானே பகவானை சரணடைகிறவர். அவர் தானே பகவானிடம் திரும்பி செல்வார். அதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. 69 படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। न सदस्मान् मनुष्येषु कश्चिन् मे प्रियकृत्तमग भविता न च मे तस्मात् अन्य प्रियधरो भुवि। அவனை விட எனக்கு மிக பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாருமே இல்லை. பிரபுபாதரையோ ராமானுஜாச்சாரியோரோ மத்தாச்சாரியரோட விட பகவானுக்கு பிரியமான பக்தர் யாராவது இருக்க முடியுமா? இல்ல. ஏன்னா அவங்க அந்த பக்தி தொண்டிலேயே திளைச்சி இருக்கிறவங்க. அவங்களுடைய முழு எல்லாமே, அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய செயல்கள் எல்லாமே பேச்சு, எழுத்து எல்லாமே ஒரே பக்தி தொண்டில் தான் இருக்கும். வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட தொண்டன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவன். அவனை விட எனக்கு பிரியமானவனாக வேறு யாரும் ஆக முடியாது அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறார். பக்தர்களை உயர்த்தி, ட்ரூ டிவோட்டீஸ உயர்த்தி சொல்றார் பகவான். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது हरे कृष्ण माताजी। इमं धर्म्यं संवादमावयो ज्ञानयञ्जेन तेनागम् इष्टस्याम् इति मे मतिकी। மேலும் இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ
நாம எல்லாருமே இவங்க 2 பேத்துக்கும் நடுவுல நடந்த உரையாடல் கான்வர்சேஷனை தான் நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்கோம் பகவத்கீதையில. சோ இந்த உரையாடலை கற்பவன் யார் மனது ஒன்றி பகவான் என்ன சொன்னாரோ அப்படியே உண்மையான அந்த ஞானத்தை அறிந்து கொள்வதற்காக யார் தீவிரமாக முயற்சி செய்து இந்த பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இதெல்லாமே ஒரு டிசிப்ளின் சக்சஷன்ல வந்த ஒரு குரு வீட்டம் நம்ம இப்ப ஆன்லைன்ல தான் படிக்க முடியும். நம்ம எல்லாம் எங்க போய் குருவை நம்ம மனசார பிரபுபாதாவை குருவா ஏத்துக்கலாம், அதுல தப்பே கிடையாது. மனசார அவங்களுக்கு ஒரு குரு இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஏத்துக்கிட்டு நம்ம உண்மையான முயற்சிகள் செய்து இதையெல்லாம் படிக்கும் போது, இந்த புனிதமான உரையாடலை கற்கும் போது நம்மளுடைய ஞானம் விருத்தியாகும், நமக்கு பக்தி பெருகும், நாம் பகவானை வழிபடுவோம், நம்ம முழு மனசோட அவரிடம் சரணடைவோம் அப்படின்னு இங்க பகவான் அறிவிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। श्रद्धावान अनसूयश्च शृणुयात्तभि यो नरक सोऽपि मुक्त सुभाष लोकान् प्राप्नुयात् पुण्य कर्मणाम्। हरे कृष्ण माताजी। மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றார்கள். சோ நம்பிக்கை இருக்கணும் பகவான் மேல, தீராத நம்பிக்கை. யார் என்ன சொன்னாலும் சரி உறுதியான நம்பிக்கை இருக்கணும். பொறாமை இருக்கக்கூடாது. இதை யாரொருவன் இதனை கேட்கின்றார்களோ நம்பிக்கையோட கேட்கணும், பொறாமை இல்லாம கேட்கணும் இந்த ஞானத்தை. சோ இந்த பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான். சோ நாம செய்த பாவங்கள் எல்லாம் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குகிறது. அப்போ அவங்க புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறார்கள். சோ இந்த மாதிரி செய்கின்றவர்கள், கேட்கின்றவர்கள், படிக்கின்றவர்கள் எல்லாமே நம்ம எங்க போறோம் அப்படின்னா, புண்ணியம் செய்தவர்கள் எங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ அந்த லோகங்களை சென்று அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच नष्टो मोघ समृद्धिर्लब्धा त्वत्प्रसादान् मयाच्युत सिद्धितोऽस्मि कदा सन्तेग करिष्यसे वचनं तव। हरे कृष्ण माताजी। அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. சோ பகவான் கிட்ட அர்ஜுனன் சொல்றாரு, எனதன்பு கிருஷ்ணரே அப்படிங்கிறாரு, வீழ்ச்சி அடையாதவரே. சோ அவரை எதுவுமே கட்டுப்படுத்தாது. அவர் எப்படிப்பட்டவர்? ஆதியும் அந்தமும் அவரே, எல்லா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அவர். சோ அப்படிப்பட்டவர்கிட்ட அவர் சரணடைஞ்சு அவர் என்ன சொல்றார், என்னுடைய மயக்கம், நான் இத்தனை நாள் மயங்கி இருந்தேன், ஒரு 45 மினிட்ஸ் தான் நடந்தது இந்த உரையாடல். சோ மயக்கத்துல இருந்தேன், அது இப்போது எனக்கு நீங்கி விட்டது. எதனால நீங்குச்சு? பகவானுடைய காஸ்ட்லெஸ் மெர்சி. சோ காரணமற்ற கருணையினால நான் நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். நான் யார், என்னுடைய கடமை என்ன, நான் செய்யத்தக்கது எது, நான் செய்யக்கூடாதது எது அப்படிங்கறதெல்லாம் எனக்கு இப்ப தெளிவா தெரியுது. எல்லா சந்தேகங்களும் என்னை விட்டு நீங்கி விட்டன. இப்ப நான் உறுதியாக இருக்கிறேன். நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு தெளிவா தெரியுது உங்களுடைய உபதேசத்தின் மூலமாக. சோ உங்களுடைய உபதேசத்தின்படி நான் செயல்பட தயாராக இருப்பேன். இன்னைக்கு முதல் ஸ்லோகத்துல என்ன சொன்னார்? டெசிஷன் நீ எடுன்னு சொல்லிட்டார், நீ டிசைட் பண்ணுன்னு சொல்லிட்டார். இப்போ இவர் என்ன சொல்றார்? நீங்க என்ன சொல்றீங்களோ அதுபடி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப நம்ம என்ன சொல்லணும்? நீங்க என்ன சொல்றீங்களோ அதுபடி நாங்களும் செய்யணும் அப்படின்னு தான் நம்மளும் அவரை பகவானாக ஏற்றுக்கொண்டு பகவான் என்ன சொல்றாரோ அதன்படி நம்ம செயல்பட தயாராக உள்ளேன். எப்படி அர்ஜுனர் சொன்னாரோ அதே மாதிரி நம்மளும் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது. हरे कृष्ण माताजी। संजय उवाच इत्यगं वासुदेवस्य पार्थस्य च महात्मनः संवादमिमम् अश्रौषम् अद्भुतं रोमहर्षणं व्यास प्रसादात् श्रुतवान् एतत् गुह्यं मगं परं योगं योगीश्वरात् कृष्णात् साक्षात् कथयद स्वयं। हरे कृष्ण माताजी। இப்ப இதை யார் இந்த 2 ஸ்லோகத்தை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா,
அஸ்தினாபுர அரண்மனையிலே உட்கார்ந்து கொண்டு இங்க நடக்கிறது எல்லாமே வந்து தூரதிருஷ்டி அப்படிங்கிற அந்த பவரை யூஸ் பண்ணி யாருக்கு பார்க்க முடியும்? சஞ்சயனுக்கு பார்க்க முடியும். அவர் யாருக்கு இங்க இருக்கிறது நடக்கிறதெல்லாம் பார்த்து சொல்லிட்டு இருக்கிறார்? துரியோதனுடைய தந்தையான திருதராஷ்டிரருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்ப இந்த 2 ஸ்லோகங்களும் இங்கே நடந்த விஷயங்களை பார்த்துவிட்டு சஞ்சயன் வந்து பேசுகிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தா, சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனர் என்னும் 2 மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். 2 பேரும் 2 மாபெரும் மகாத்மாக்கள் 2 பேரும் பேசிக்கிறத வந்து நான் கேட்டேன். இந்த அற்புதமான விஷயங்களை கேட்டதுனால எனக்கு வந்து மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. வியாசரின் கருணையினால் அந்த தூரதிருஷ்டி அப்படிங்கிறது யாருனால வந்து கிடைச்சது? சஞ்சயன் அவருக்கு வந்து வியாசதேவர் தான் வந்து குரு. அவருடைய கருணையினாலேதான் அந்த தூரதிருஷ்டி அப்படிங்கிற அந்த சக்தி கிடைச்சது. சோ அந்த வியாசரின் கருணையினால் யோகங்களின் இறைவரான கிருஷ்ணரும் அர்ஜுனரும் 2 பேத்துக்கும் நடந்த உரையாடல் வந்து மிகவும் மிகவும் ரகசியமான உரையாடல். இத வந்து வியாசரோட கருணையினால நான் கேட்க நேர்ந்தது, நேரடியாக கேட்டேன் அப்படின்னு வந்து உலகாங்கிதம் அடைந்து விடுகிறார் சஞ்சயன். சோ இந்த 2 ஸ்லோகமும் அதைத்தான் சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. பிராப்தான் சம்ஸ்மிருத்ய சம்வாதம் இமம் அத்புதம் தேசவார்ஜுனயோ புண்ணியம் திருஷ்யா அரிஷ்யாமி ச முகுகே. மன்னரே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். சோ மன்னனே அப்படின்னு யார சொல்றார்? திருதராஷ்டிரை பார்த்து சஞ்சயன் கூறுகிறார். கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த இந்த அற்புதமான புனிதமான உரையாடல் இது நான் மீண்டும் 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 நான் நினைச்சு பார்த்துக்கிறேன். நினைச்சு பார்த்து சில விஷயங்கள் வந்து நம்ம சந்தோஷப்பட்டுக்குவோம், சிரிச்சுக்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இவர் வந்து இந்த புனிதத்தை வந்து நினைச்சு பார்த்து உணர்ச்சி வசப்படுகிறேன், நான் இன்பமடைகிறேன், நான் மகிழ்ச்சியின் கடலில் ஆழ்ந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. அடுத்து சொல்லு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிர் மம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிர் மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிர் மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிர் மம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, சோ உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லி இந்த கடைசி ஸ்லோகத்தை முடிக்கிறார். சோ யோகிகள் எல்லாம் யாரை தேடுகிறார்கள்? பகவானை. சோ யோகிகளுக்கான இறைவன் யார்? பகவான் கிருஷ்ணர். அவர் எங்கெல்லாம் இருக்கிறார்? எல்லா இடத்திலுமே வந்து வியாபித்து இருக்கிறார். சோ அவர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அந்த இடத்திலெல்லாம் உன்னதமான வில்லாளி. சோ அவருக்கு ஒரு பட்டப்பெயர் கூட இருக்கிறது இல்லைங்களா? சோ அவர் வந்து 2 கைகளிலுமே வந்து அம்பெய்யக்கூடியவர், இருட்டிலும் அம்பெய்யக்கூடியவர். சோ அப்படிப்பட்ட உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ, சோ பகவான் எங்க இருந்தாலும் இவரும் அங்கேயே இருப்பார் இல்லைங்களா? நரநாராயணராக எல்லா இடத்துலயுமே வந்து 2 பேருமே வந்து ஒரே இடத்துல இருப்பாங்க. சோ நிறைய இடத்துல நீங்க பார்க்கலாம் படிக்கும் போது, ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கும் போது. சோ உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் இருக்கும். சோ பகவானுடைய மனசிலே யார் இருக்காங்க? ஃபார்ச்சூன் காட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அதிர்ஷ்ட தேவதையான மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அவர் அங்க இருக்கும் போது மகாலட்சுமி தாயாரும் அங்கதான் இருப்பாங்க, மனசை விட்டு நீங்காமல். சோ அங்க என்ன இருக்கும்? சோ அங்க வந்து வெற்றியும் செல்வமும் நிறைந்து இருக்கும். சோ வேற என்ன இருக்கும்? அசாதாரணமான வலிமையும் நியாயமும். சோ தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக தான் பகவானே வந்து அவதாரம் எடுத்து வருகிறார். சோ அந்த இடத்துல நியாயம் இருக்கும், தர்மம் இருக்கும். சோ இது வந்து என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகம் வந்து முடிவடைகிறது. ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி நீங்க அந்த கடைசி ஸ்லோகம் படிச்சு முடிச்சுங்க. Yes, Mataji. Hare Krishna, Mataji. Om Tat Sadidi Srimad Bhagavad Gitasu Upanishatsu Brahma Vidyayam Yoga Sastre Shri Krishna Arjuna Samvade Moksha Sannyasa Yogo Nama Ashtadasothyayaga Sarvam Krishnarpanamastu. Hare Krishna, Mataji. இந்த சாப்டரோட இந்த ரீகேப் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஃப்ரீடம் ஃப்ரம் பாண்டேஜ் த்ரூ கர்மயோகா. சோ கர்மயோகத்தின் மூலமாக எப்படி வந்து இந்த பாண்டேஜ், இந்த பந்தப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நம்ம எப்படி விடுதலை அடைவது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த 5 ஃபேக்டர்ஸ் என்னென்ன, ஒவ்வொரு செயலுக்கும் 5 ஃபேக்டர்ஸ் நம்ம பார்த்தோம். என்னென்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த 3 மோட்ஸ் எப்படி வந்து எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுகிறது, 3 மோட்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பியூரிபிகேஷன் த்ரூ வர்ணாசிரம தர்மா. வர்ணாசிரம தர்மா அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத வந்து பகவான் வந்து விளக்கி சொன்னார். சோ பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அவர்களுக்குரிய கடமைகள் அப்படின்னு சொன்னார். சோ பிரம்மன் பிளாட்ஃபார்ம் கான்பிடென்ஷியல் நாலேஜ். சோ இந்த கான்பிடென்ஷியல் நாலேஜ் வந்து யாருக்கு வந்து சொல்லணும் அப்படிங்கிறது, யாருக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து சொன்னார். யாரெல்லாம் வந்து அந்த பிரம்மன் பிளாட்ஃபார்முக்கு போவாங்க அப்படிங்கிறதையும் வந்து பகவான் சொன்னார். பியூர் பக்தி. சோ பியூர் பக்தினா அனன்ய பக்தி. சோ ஆக்டிங் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். சோ இந்த கேசியில எப்படி வந்து நம்ம அனன்ய பக்தி பண்றது, எப்படி கிருஷ்ண உணர்வுக்கு நாம் வர முடியும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி கன்க்ளூஷன் சொல்லி எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ அப்படின்னு கன்க்ளூஷன் சொல்லி இந்த சாப்டர் வந்து இதோட முடிவடைகிறது. சோ பகவத்கீதையினுடைய 18 சாப்டர்ஸும் ஒரு ஓவர் வியூவா வந்து நம்ம பார்த்திருக்கோம். எல்லா ஸ்லோகங்களும் பார்க்கல, கொஞ்சம் சின்னதா அங்கங்க சும்மா அவுட்லைன் மட்டும் ஒரு ஓவர் வியூ வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். இதோட 18 சாப்டர் முடிவடைகிறது. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். பிரபு ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு.